Meenakshi. Based on Meenakshi இல்ல, based on what? Bhakti. நமக்கு Based on situation, Mataji. Based on the situation. மாதாஜி நம்மளுடைய ஸ்டாண்டர்டுக்கு தகுந்தபடி எடுப்போம். நம்ம ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும் இஸ் ஒன் நைஸ் நமக்கு எது ஈஸியா ஃபாலோ பண்ண முடியுமோ அதெல்லாம் அப்பனா கன்வீனியன்ஸ் ஃபாலோயிங். இப்ப நான் கிருஷ்ணருக்கு பலகாரம் பண்றேன், பாதாம் அல்வா பண்ணுவேன், ஈஸி இல்ல எனக்கு பிடிக்கும், அப்படி பண்றது ஓகே, தப்பு இல்ல. பட் which one you takes precedence? நீங்க என்ன ஃபாலோ பண்ணுவீங்கன்னு இல்ல, அந்த ரெண்டு என்னன்னு சொல்லுங்க மாதாஜி, அப்பதான் எங்களுக்கு புரியும். கர்ம வேத கர்ம தானிஷி மேம் சொல்லுவாங்க அந்த ஸ்லோகம், அவங்களோட ஃபேவரட் ஸ்லோகம் ஒண்ணு, என்னது அது? கர்மண்ய அதிகாரிஸ்தே. அவங்க முடிக்கட்டும் மேம், அன்மியூட் பண்ணி உங்க ஃபேவரட் ஸ்லோகம் அவங்க வாயாலே சொல்லுங்க. கர்மண்ய வே அதிகாரஸ்தே மா கர்ம ஃபலேஷு கதாச்சனஹ மா கர்ம ஃபலஹேதுர் மாதோ சங்கோஸ்த்வ அகர்மணி. தானிஷி மேம் இந்த கிளாஸ்ல சொல்லிட்டாங்க திஸ் இஸ் மை ஃபேவரட் ஸ்லோகான்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம் தானிஷி மேம் கிளாஸ் எடுத்து கிருஷ்ணர் சொன்னாரு சர்வ தர்மம், ரெண்டுமே கிருஷ்ணர் தான் சொன்னாரு, அதுல கன்ஃபியூஷன் இல்ல. சர்வ தர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் வ்ரஜாஹம் த்வாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிக்ஷாமி மா சுச்சன்னு அவங்களே சொல்றாங்க, ரெண்டுமே அவங்க தான் சொல்றாங்க. நம்மளுடைய கடமைகளை ஒழுங்கா செஞ்சு அதுல வர்ற இதை நம்ம சந்தோஷம் பலரும் அந்த இதை கொஸ்டினோட நான் நிறுத்துறேன். ஆன்சர் தானிஷி மேம் இன்னைக்கு சொல்ல மாட்டாங்க, நீங்களும் இதை பத்தி பேச மாட்டீங்க. இதோட நான் கிளம்புறேன். நான் பத்மா மாதாஜி சொன்னாங்க போங்க மாதாஜி நீங்க, சோ நான் போறேன். நீங்க எல்லாம் இன்னைக்கு ஃபுல்லா உட்காந்து திங்க் பண்ணிட்டு நாளைக்கு வாங்க. ஹரே கிருஷ்ணா. 2 o'clock மீட்டிங் இருக்குமா? You attended? Yes ma'am, done. Yesterday's meeting I postponed. I want everyone to attend actually. Okay. Yesterday meeting of 2 o'clock postponed to today 2 o'clock, done. I will be there ma'am. Hare Krishna. I leave ma'am. Hare Krishna. Thank you ma'am. Thank you ma'am. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranam Mataji. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Pranam Mataji. வாழ்க வளமுடன். Hare Krishna Mataji. Namaskara Mataji. ஹரே கிருஷ்ணா. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி கோபி ஜனவல்லபி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன யமுனதீராவணச்சாரி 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 யமுனதீராவணச்சாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 Hare கிருஷ்ண Krishna, Hare Krishna,
कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama Hare Krishna Rama Hare Hare हरे हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम हरे हरे राम हरे राम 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 हरे राम हरे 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 Hare Krishna. Okay. हरे कृष्ण Om Namo माता Bhagavate Vasudevaya. ओम Namo नमो नमो भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय Om Namo Bhagavate Vasudevaya. ओम ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय Narayanam Namaskrityam. नारायणं नारायणं नमस्कृत्य नमस्कृत्य Naram Chaima Narottamam. नरं नरं चैव चैव नरोत्तमम् नरोत्तमम् Devim Saraswatim Vyasam. देवी देवी सरस्वतीं सरस्वतीं व्यासं Tato व्यासं Jayam Udirayet. ततो ततो जयं जयमुदीरये Ashtaprayeshu Abhadreshu. नष्टायेषु भद्रेषु Nityam Bhagavata Sevayam. नित्यं भागवत सेवया Bhagavatya Uttama Sloke. भगवती उत्तमश्लोके Bhaktir Bhavati Naistike. भवतिर्भवति Reading from Bhagavatam, 5th canto, 5th chapter, sloka number 10 to 13. yes, Vijay Kumari Mataji. P. Vijay Kumari Mataji. Yes, Mataji. Background noise plus உங்களது நெட்வொர்க் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே. Yes, ஹம்சே Mataji. Yes, Mataji. குரௌ மயி பக்தியானுவృత్తயா வித்ருநஷ்யாத் வந்த்வ திதிக்ஷயாஷ சர்வத்ர ஜந்தோர் விவசாயாத் வகத்யா ஜிக்னாஷயா தபசேஹா நிவృత్తயா மத்கர்மவித் மத்கௌதயாஷா நித்யம் மத்தேவ சங்காத் கீர்த்தனான்மே நிர்வைரசாம் யோபா சமேன புத்ரா ஜிஹாஷயா தேகாத்ம புத்தேஹ அத்யாத்மயோகேன விவிக்த சேவையா प्राणेन्द्रियात्माभि जायेन सत्रुय तत्सत्या ब्रह्मचर्येण सस्वत हरे कृष्णा वासिக்கிறதா மியூட்ல இருந்து வாசிங்கோ ஹரே கிருஷ்ணா असंप्रमादेन यमेन वासां सर्वत्र मद्भाव विचक्षणेन ज्ञानेन विज्ञान विराजितेन योगेन धृतियुद्यमस् सत्वययुक्त्यो लिंगं ब्रबोहेत् कुशलोऽहम् आख्याम् वासिंग माताजी पी विजयकुमारी माताजी हरे कृष्ण माताजी. वासितवे माताजी. हंसे कुरौ मयि भक्त्यानुवृत्त्या वितृष्णया त्वन्त्व तिदिक्षया च सर्वत्र जन्तोर्व्यसनावकथ्या जिज्ञासया तपसेहा निवृत्तया मत्कर्मभिर् मत्कौतया च नित्यम् मत्देव संगात् गुणकीर्तनान्मे निर्वैरसां योपस्मेन पुत्रा जिगासयाक्तेह केहात्म बुद्धेः अध्यात्मयोगेन विविक्त सेवया प्राणेन्द्रियात्मभिजयेन सत्प्रियक् सच्छ्रद्धया ब्रह्मचर्येण सस्वत्
அசம் பிரமாதேன யமேன வாசாம் சர்வத்ர மத்பாவ விசக்ஷணேன ஞானேன விஞ்ஞான விராஜிதேன யோகேன த்ருதி உத்யம சத்வயுக்தோ லிங்கம் பிரபோஹேத் குசலோகம் ஆக்கியம் அம்சே பரம அம்சர் அல்லது மிக உயர்ந்த ஆன்மீக வளர்ச்சி அடைந்தவர். குரவ் குரு, மயி எனக்கு, முழுமுதற் கடவுளுக்கு, பக்தியா பக்தி தொண்டினால், அனுருத்தையா பின்பற்றுவதினால், வித்ருஷ்ணயா புலன் நுகர்ச்சியிலிருந்து பற்றறுப்பதினால், பௌதீக உலகின் இருமைகளின் திதிக்ஷயா பொறுமையினால், மேலும் சர்வத்ர எங்கும், ஜந்தோ உயிர் வாழியின் யசன வாழ்வின் துன்ப நிலை, அவக்தியா உணர்வினால், ஜிக்ஞாசையா உண்மையை பற்றி வினவுவதினால், தபசா தவம் துறவு போன்றவற்றை மேற்கொள்வதினால், ஈகா நிவృత్తயா புலன் இன்பத்திற்கான முயற்சியினை துறப்பதினால், மத் கர்மபி எனக்காக உழைத்து, மத கதையா உன்னை பற்றிய செய்திகளை கேட்டு, மேலும் நித்தியம் எப்போதும், மத் தேவ சங்காத் எனது பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால், குண கீர்த்தனாத் மே எனது உன்னத குணங்களை போற்றி புகழ்வதினாலும் ஓதுவதினாலும், நிர்வைர பகையின்றி, சாமிய ஆன்மீக உணர்வினால் அனைவரையும் ஒரே நோக்கில் பார்ப்பது, உபசமேன சினம் துக்கம் போன்றவற்றை குறைப்பதினால், புத்ரா ஓ புதல்வர்களே, ஜிகாசையா துறப்பதற்குரிய விருப்பத்தினால், தேக உடலுடன், கேக குடும்பத்துடன், ஆத்ம யுத்தே தனது அடையாளம், அத்தியாத்ம யோகேன வேதங்களை கற்பதினால், விவிக்த சேவையா தனிமையான இடத்தில் வாழ்வதினால், பிராண உயிர்காற்று, இந்திரிய புலன்கள், ஆத்ம மனம் அபிஜயேன கட்டுப்படுத்துவதினால், சத்ருயக் முற்றிலும், சத் ஸ்ரத்தையா வேதங்களின் மீதுள்ள நம்பிக்கை வளர்ச்சியினால், பிரம்மக்கரியேன பிரம்மச்சாரியத்தினால், சஸ்வத் எப்போதும், அசம்பிரமாதேன குழப்பமடையாதிருப்பதினால், யமேன பொறுமையினால், வாச்சாம் வர்த்தைகளின், சர்வத்ர எங்கும், மத்பாவ என்னை நினைத்து, விசக்ஷணேன அமிழ்வதினால், ஞானேன அறிவு வளர்ச்சியினால், விஞ்ஞான அறிவினை நடைமுறைப்படுத்துவதினால், விராஜிதேன ஒளி பெற்று, யோகேன பக்தி யோகத்தினை பயில்வதினால், திருதி பொறுமை, உத்தியம பேரார்வம், சத்வ தன் வெறுப்பு உரிமை, யுக்த விட்டுவிடுதல், லிங்கம் உலக பிடிப்பின் காரணம், யபோஹேத் ஒருவனால் துறக்க முடியும், குஷவ முற்றிலும், மங்களகரமானதில், அகம் ஆக்கியம் தவறான ஆணவம், பௌதீக உலவுடன் கூடிய தவறான அடையாளம். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. ஓ எந்தன் மைந்தர்களே, நீங்கள் மேன்மை மிக்க ஆன்மீக குரு ஒருவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நீங்கள் முழுமுதற் கடவுளான என்னிடத்தில் உங்கள் நம்பிக்கை மற்றும் அன்பினை வைத்தல் வேண்டும். புல நுகர்ச்சியை விட்டுவிட்டு மழை வெயில் என்பதான பருவ மாற்றங்களை போன்ற இன்ப துன்பம் என்னும் இருமை மயக்கத்தினை பொறுத்து கொள்ள வேண்டும். உயிர்களின் துன்ப நிலைக்கான காரணத்தை அறிந்து கொள்ள முயலுங்கள். அவர்கள் தேவலோகத்தில் கூட துன்பம் அனுபவிக்கின்றனர். உண்மையினை பற்றி தத்துவார்த்தமாக வினவுங்கள். பின்னர் பக்தி தொண்டின் பொருட்டு அனைத்து வகையான தவங்களையும் துறவரங்களையும் மேற்கொள்ளுங்கள். புலன் இன்பத்திற்கான முயற்சிகளை கைவிட்டு பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுங்கள். முழுமுதற் கடவுளை பற்றிய கலந்துரையாடல்களை கவனமாக கேளுங்கள். எப்போதும் பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். பரம புருஷ பகவானை பற்றி ஓதுங்கள், புகழுங்கள். ஆன்மீக உணர்வு நிலையில் அனைவரையும் சமமாக நோக்குங்கள். பகைமையினை விட்டொழியுங்கள். சினத்தையும் துக்கத்தையும் குறைத்து கொள்ளுங்கள். தன்னை உடலுடனும் குடும்பத்துடனும் அடையாளம் காண்பதை தவிருங்கள். வேத சாத்திரங்களை கற்பதில் பயிற்சி பெறுங்கள். தனிமையான இடத்தில் வாழ்ந்து உங்களது உயிர் மூச்சு மனம் புலன்களை கட்டுப்படுத்தும் முறையினை
பயிற்சி செய்யுங்கள். வேத இலக்கியங்களிலும் சாத்திரங்களிலும் முழு நம்பிக்கை வையுங்கள். எப்போதும் பிரம்மச்சாரியத்தினை மேற்கொள்ளுங்கள். உங்களது சுதர்மத்தினை செய்யுங்கள். வீண் பேச்சுக்களை தவிருங்கள். முழுமுதற் கடவுளை எப்போதும் சிந்தித்து சரியான இடத்திலிருந்து அறிவினை பெறுங்கள். இவ்வாறு பக்தி யோகத்தினை அமைதியாகவும் பொறுமையாகவும் பயிற்சி செய்தால் நீங்கள் ஞானத்தில் உயர்நிலை பெறுவதோடு தவறான ஆணவத்தினை விட்டுவிடும் திறனையும் பெறுவீர்கள். பொருளுரை. இந்நான்கு ஸ்லோகங்களிலும் ரிஷபதேவர் தங்கள் மைந்தர்களிடம் அவர்கள் எவ்வாறு தவறான ஆணவம் கலந்த உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற முடியும் என்று கூறுகிறார். மேலே குறிப்பிடப்பட்டிருப்பவைகளை கற்பதின் வழி ஒருவன் படிப்படியாக விடுதலை பெறுகிறான். இம்முறைகள் அனைத்தும் ஒருவன் தனது உடலை துறந்துவிட்டு லிங்கம் வய போருகத் அவனது உண்மையான ஆன்மீக உடலில் அவன் நிலை பெறுவதற்கான திறனை அவனுக்கு அளிப்பவை ஆகும். முதலில் ஒரு ஆன்மீக குருவினை பெறுதல் வேண்டும் என்பது ஸ்ரீல ரூப கோஸ்வாமியினால் பக்தி ரசாமிரத சிந்துவில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீல குரு பாதஸ்ரய உலகின் சிக்கலிருந்து விடுபட அதுவே வழியாகும். தத்விக் ஜார்த்தம் ச குடும் ஏவா பிகச் சேத் ஆன்மீக குருவிடம் கேட்டு அறிந்து கொள்வதினாலும் அவருக்கு தொண்டு செய்வதனாலும் ஒருவனால் ஆன்மீக வாழ்க்கை நெறியில் வளர்ச்சி பெற முடியும். ஒருவன் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது அவன் தனிப்பட்ட சுகங்களான உண்பது, உறங்குவது, உடுப்பது போன்றவற்றின் மீதான கவர்ச்சி அவனுக்கு குறைகிறது. பக்தருடன் கொள்ளும் தொடர்பினால் ஆன்மீக தரம் பேணப்படுகிறது. மத் தேவ சங்காத் என்னும் வார்த்தை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். பல்வேறு தேவர்களை வழிபடுவதற்கு இங்கே பல்வேறு தர்மங்கள் இருக்கின்றன. ஆயினும் நல்ல தொடர்பு என்பதற்கு கிருஷ்ணரைத்தான் வணங்கும் தெய்வமாக ஏற்றுக்கொண்டவனுடன் கொள்ளும் தொடர்பு என்று பொருள். மற்றொரு முக்கியமான செய்தி யாதெனில் உலகில் ஒருவன் இருக்கும் வரை பரு உடலிலிருந்து தோன்றும் இன்ப துன்பங்கள் அவனிடம் கண்டிப்பாக இருக்கும் என்பதே பகவத்கீதையில் தாம் பாரத என்கிறார் கண்ணபிரான். உலகின் நிரந்தரமற்ற இன்பத் துன்பங்களை எவ்வாறு தாங்கிக் கொள்வது என்பதை ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் தனது குடும்பத்தை விட்டு பிரிந்து பிரம்மச்சரியத்தையே பின்பற்றவும் வேண்டும். சாத்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் விதிகளுக்கேற்ப தனது மனைவியுடன் ஒருவன் கொள்ளும் பாலுறவு சமய தர்மங்களுக்கு எதிரானவையாகும். மேலும் இது ஆன்மீக உணர்வில் வளர்ச்சி பெறுவதை தடுக்கக்கூடியதும் ஆகும். மற்றொரு சொல்லான விஞ்ஞான விராஜித என்றால் அனைத்தும் விஞ்ஞான பூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் செய்யப்பட வேண்டும் என்பதாம். ஒருவன் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவாக இருத்தல் வேண்டும். இதன் மூலம் அப்போதுதான் அவன் உலக பிடிப்பிலிருந்து விடுதலை பெற முடியும். ஸ்ரீ மத்வாச்சாரியார் இந்நான்கு ஸ்லோகங்களில் உள்ள கருத்தினை மிக சுருக்கமாக கூறுகிறார். ஒருவன் புலன் நுகர்ச்சிக்கான ஆசைகளின் கீழ் செயல்படுவதிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் அதற்கு பதிலாக எப்போதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்பதே அச்செய்தி. அதாவது பக்தி யோகம் விடுதலைக்கான பாதையாக இருக்கிறது. ஸ்ரீல மத்வாச்சாரியார் அத்தியாத்மாவிலிருந்து குறிப்பிடுகிறார். ஆத்மனோ விகிதம் கர்ம வர்ஜ இத்வான்ய கர்மனக காமஸ்ய ச பரித்யாகோ நீரி ஹேதி ஆகூர் உத்தமாக. ஆத்மாவின் நலனுக்காகவே ஒருவன் தனது செயலை ஈடுபடுத்த வேண்டும். பிற செயல்களை துரத்தல் வேண்டும். ஒருவன் இந்நிலை எய்தும் பொழுது அவன் ஆசையற்றவன் என்று கூறப்படுகிறான். உண்மையில் முற்றிலும் ஆசையற்றவனாக ஓர் உயிர் இருக்க முடியாது. ஆயினும் அவன் பிற நோக்கங்களுக்காக அன்றி ஆத்மாவின் நலனுக்காக ஆசைப்படும் பொழுது அவன் ஆசையற்றவன் என்று கூறப்படுகிறான். ஆன்மீக ஞானம் என்பது ஞான விஞ்ஞான சமன்வித்தம் ஆகும். ஒருவன் ஞானமும் விஞ்ஞானமும் நிறைந்தவனாக இருக்கும் பொழுது அவன் நிறைவுடையவனாவான். ஞானம் என்பது முழுமுதற் கடவுளான விஷ்ணுவே பரம புருஷர் என்பதை அறிந்து கொள்ளும் அறிவாகும். விஞ்ஞானம் என்பது பௌதீக உலக வாழ்க்கையின் அறியாமையிலிருந்து ஒருவன் விடுதலை பெறுவதற்கான செயல்களாகும். ஸ்ரீமத் பாகவத்தில் ஞானம் பரம குக்கியம் மே யத் விஞ்ஞான சமன்வித்தம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பரம புருஷ பகவானை பற்றிய ஞானம்
மிகவும் ரகசியமானதாகும். மேலும் இப்பரம ஞானத்தினால் ஒருவன் அவரை அறிந்து கொள்வதோடு அனைத்து உயிர்களின் விடுதலைக்கும் துணை நிற்கிறான். அந்த அறிவே விஞ்ஞானம் ஆகும். இதனை பகவத்கீதை 4.9 உறுதி செய்கிறது. ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதக த்யக்த்வா தேகம் புனர் ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. ஓ அர்ஜுனனே, எனது தோற்றம் மற்றும் செயல்களின் உன்னத இயற்கையினை அறிந்து கொண்டவன் தனது உடலை துறந்த பின்னர் இப்பரு உலகில் மீண்டும் பிறப்பதில்லை. மாறாக எனது நித்திய இருப்பிடத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கர்மாஷயம் ஹிருதய கிரந்திபந்தம் அவித்யாயாசிதம் அப்ரமத்த அனேன யோகேன யதோபதேசம் சம்யக் வ்யபோஹேயோ பரமேதா யோகாத். எஸ் பத்மா மாதாஜி வாசிக்கும். ஹே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகா 14. கர்மாஸ்யம் ஹிருதய கிரந்தி பந்தம் அவித்யாயாசாதிதம் அப்ரமத்தஹ அனேன யோகேன யதோபதேசம் சம்யக் வியபோஹ்யோ பரமேத யோகாத். கர்ம ஆசயம், பலன் தரும் செயல்களின் மீதான ஆசை. ஹிருதய கிரந்தி, இதயத்திலுள்ள முடிச்சு. பந்தம் அவித்யா, அறியாமையின் காரணமாக. ஆசாதிதம், வருவது. அப்ரமத்த, அறியாமை மற்றும் மாயையினால் மூடப்படாது மிகவும் எச்சரிக்கையாக. அனேன, இதன் மூலம். யோகேன, யோக பயிற்சியினால். யதா உபதேசம், அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றபடி. சம்ய, முற்றிலும். வியபோகிய, இருந்து விடுதலை பெறுதல். உபரமேத, ஒருவன் தவிர்த்தல் வேண்டும். யோகாத், விடுதலையின் பாதையான யோக பயிற்சியிலிருந்து. ஆல் glories to Srila Prabhupada. We must follow her advices. மொழிபெயர்ப்பு. நான் உங்களுக்கு அறிவுறுத்தவுள்ளபடி அன்பு மைந்தர்களே செயல்படுவீராக. மிகவும் எச்சரிக்கையுடன் இருங்கள். இவ்வழியே நீங்கள் பலன் தரும் செயலின் மீதுள்ள ஆசையினால் அறியாமையிலிருந்து விடுதலை பெறுவீர். மேலும் உங்களது உளமார்ந்த முடிச்சும் முற்றிலும் துண்டிக்கப்படும். மேலும் வளர்ச்சி பெறுவதற்காக நீங்கள் இந்த வழிகளையும் துரத்தல் வேண்டும். அதாவது நீங்கள் விடுதலைக்கான முறையின் மீதும் பற்றுடையவர்களாக கூடாது. பொருளுரை. விடுதலை பெறுவதற்கான முறை பிரம்ம ஜிஞ்ஞாசா, அதாவது முழு மெய்ப்பொருளை தேடுவதாகும். பொதுவாக பிரம்ம ஜிஞ்ஞாசா என்பது நேதி என்று அழைக்கப்படுகிறது. இம்முறையினால் ஒருவன் முழு மெய்ப்பொருளை தேடுவதற்கான தோற்றத்தினை ஆராய்கிறான். இம்முறை ஒருவன் ஆன்மீக வாழ்வில் இருக்கும் வரை தொடர்கிறது. ஆன்மீக வாழ்க்கையானது பிரம்மபூத்த தன்னுணர்வு நிலையாகும். பகவத்கீதையில் உள்ள 18.54 வார்த்தைகளின்படி பிரம்மபூத்த பிரசன்னாத்மா நாசோச்சதி நாங்காங்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். இவ்வாறு உள்ள நிலையில் இருப்பவன் உடனடியாக பரபிரம்மத்தினை உணர்ந்து முற்றிலும் ஆனந்தம் அடைகிறான். அவன் சோகமுறுவதும் இல்லை, எதையும் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவதும் இல்லை. அவன் எல்லா உயிர்களிடத்தும் சமமாக நடந்து கொள்கிறான். இந்நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டினை எய்துகிறான். இதன் கருத்து என்னவெனில், பராபக்தியினுள், அதாவது பரம புருஷ பகவானின் உன்னத பக்தி தொண்டினுள் நுழைவதாகும். இதனை எய்துவதற்கு ஒருவன் தனது தோற்றத்தினை ஆராய்தல் வேண்டும். ஆயினும் ஒருவன் உண்மையில் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பொழுது ஞானத்தினை தேடி அலைவது பற்றி அவன் கவலைப்படக்கூடாது. மாறாத உறுதியுடன் ஒருவன் பக்தி தொண்டில் ஈடுபடுவதனால் ஒருவன் எப்போதும் விடுதலை பெற்ற நிலையிலேயே இருப்பான்.
மாம்சயோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவத்தே சகுணான் சமதியைத்தான் பிரம்ம பூயாய கல்பத்தே. பகவத்கீதை 14.26. பக்தி தொண்டினை மாறாது நிறைவேற்றுவதே பிரம்மபூதமாகும். மற்றொரு முக்கியத்தன்மை அனேன யோகேன எதோக தேசம் ஆகும். ஆன்மீக குருவிடமிருந்து பெறப்படும் உபதேசங்கள் உடனடியாக பின்பற்றப்பட வேண்டும். ஆன்மீக குருவின் உபதேசங்களை ஒருவன் மீறி செல்லவோ அல்லது அவற்றிலிருந்து மாறி செல்வதோ கூடாது. புத்தகங்களிலிருந்து மட்டுமே அறிவை பெறும் எண்ணம் உடையவனாக ஒருவன் இருத்தல் கூடாது. அத்தோடு ஆன்மீக குருவின் கட்டளைகளையும் ஏதோபதேசம் நிறைவேற்ற வேண்டும். பௌதீக கருத்தினை விட்டுவதற்கான திறன் பெறும் பொருட்டு யோக சித்தியானது எய்தப்பட வேண்டும். ஆயினும் ஒருவன் உண்மையில் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது அவன் யோக சித்தியில் பயிற்சி பெற வேண்டிய அவசியம் தேவையில்லை. இதன் குறிப்பு என்னவெனில், யோக பயிற்சியினை ஒருவன் விட்டுவிடலாம், ஆனால் பக்தி தொண்டினை ஒரு நாளும் விடக்கூடாது என்பதே. ஸ்ரீமத் பாகவதத்தில் பின்மாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆத்மா ராமச்ச முனையோ நிர்கிரந்தா அபி உருக்ரமே குர்வந்தி அகைதுகம் பக்தி இத்தம்பூத குணோபரிஹி. விடுதலை பெற்றவர்கள் கூட ஆத்மாராமம் எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். தன்னுணர்வு பெறும்பொழுது யோக பயிற்சினை விட்டுவிடலாம். ஆயினும் எந்த நிலையிலும் ஒருவன் பக்தி தொண்டினை மட்டும் விட்டுவிடக் கூடாது. தன்னுணர்வு பெறுவதற்கான யோகம் மற்றும் தத்துவார்த்த யூகங்கள் அனைத்தையும் ஒருவன் விட்டுவிடலாம். ஆயினும் பக்தி தொண்டு எல்லா காலங்களிலும் உறுதியாக ஒருவனால் கை கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மேம். தேங்க்யூ மாதாஜி. எஸ் பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி வாசிங். புத்ராம் ச சிஷ்யாம் ச நிருபோ குருர்வா மல்யோக காமோ மத் அனுக்ரஹார்த்தாஹ இத்தம் விமன்யூர் அனுஷிஷ்யாத் அதக்ஞான் நாயோஜேத் கர்மஷு கர்மமூடான் ஹம் யோஜயன் மனுஜோ அர்த்தம் லபதே நிபாதயன் நஷ்ட திருஷம் ஹி கர்த்தே. எஸ் வாசிங். புத்ராம் ச சிஷ்யாம் ச நிர்போ குருர்வா மல் யோக காமோத் மத் அனுக்ரகார்த்தக இத்தம் விமன்யூர் அனுஷிஷ்யாத் அதஜயான் யோஜயேத் கர்மசு கர்ம மூடான் கம் யோஜயன் மனுஜோ அர்த்தம் லபத்தே நிபாதயன் நஷ்ட திருசம் கர்த்தே. புத்ரான் மைந்தர்கள், ச மேலும், சிஷ்யான் சீடர்கள், ச மேலும், நிருப மன்னர், குரு ஆன்மீக குரு, வா அல்லது, மத் லோக காம எனது இருப்பிடத்திற்கு செல்லும் விருப்பம், மத் அனுகிரக அர்த்த எனது கருணையினை அடைவதே வாழ்க்கை லட்சியமாக நினைத்தல், இத்தம் பணியில், விமன்யு சினத்திலிருந்து விடுதலை, அனுசிஷ்யாத் உபதேசித்தல் வேண்டும், ஆன்மீக ஞானத்தினை இழந்து, யோஜயேத் ஈடுபட வேண்டும், கர்மசு பலன் தரும் செயல்களில் ஈடுபடுதல், கம் என்ன யோஜயன் ஈடுபடுதல், மனுஜக ஓர் மனிதன், அர்த்தம் பலன், லபதே எய்தக்கூடும், நிபாத்தியான் வீழ்வதற்கு காரணம், நஷ்ட திருஷ்டம் எனது உன்னத பார்வையினை ஏற்கனவே தொலைத்தவர், ஹி உண்மையில், கர்த்தே குழியினுள். மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஒருவன் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடையும் உண்மையான விருப்பம் உடையவனாக இருந்தான் என்றால், அவன் உன் வாழ்வின் உயர் நோக்கமாகவும் இறுதி லட்சியமாகவும் முழுமுதற் கடவுளின் கருணை ஒன்றினை மட்டுமே கொள்ள வேண்டும். தந்தை மகனுக்கும்
ஆன்மீக குரு சீடனுக்கும் அரசன் தன் குடிமக்களுக்கும் உபதேசிக்கும் பொழுது, நான் உங்களுக்கு உபதேசித்தது போலவே செய்தல் வேண்டும். தனது மைந்தனோ அல்லது சீடனோ அல்லது குடிமகனோ தனது கட்டளைகளை சில நேரத்தில் பின்பற்ற முடியாது. இருப்பினும் அவர்கள் மீது எவ்விதமான சினமும் கொள்ளாது அவன் தொடர்ந்து அவர்களுக்கு உபதேசித்தல் வேண்டும். பாவ புண்ணிய செயல்களில் ஈடுபட்டிருக்கும் அறியாமை மிக்கவர்களால் கூட எல்லா வழிகளிலும் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். அவர்கள் எப்போதும் சுயசார்பான செயலை தவிர்த்தல் வேண்டும். ஒருவன் ஏற்கனவே மெய்யுணர்வு பார்வையினை இழந்திருக்கும் தன் சீடனையோ அல்லது குடிமகனையோ கர்ம வினையின் கட்டுக்குள் வைத்தான் என்றால் ஒருவன் அதனால் அடையக்கூடிய நன்மை என்ன? இது கண்ணிழந்த குருடனை அழைத்து கொண்டு போய் பாழுங்கிணற்றில் தள்ளுவது போன்றதாகும். பொருளுரை: பகவத்கீதையில் 3.26 பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ந புத்தி பேதம் ஜனயேத் அஞ்ஞானம் கர்ம கசங்கினாம் யோஷயேத் சர்வ கர்மாணி வித்வான் யுத்த சமாச்சரன். சுயச்சார்புடைய செயலினால் பற்றுடைய அறிவில்லார்க்கு அறிஞர்கள் அகக்குழப்பம் அளித்தல் கூடாது. தொழில் செய்யாதீர் என்று தூண்டாது அனைவரையும் பக்தியுடன் தொழிலை செய்ய பழகிடல் என்று நன்றாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி நாளைக்கு வாசிக்கும். ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवे प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हंसे गुरौ मयि भक्तानुवृत्त्या विदृश्यन्यद्वन्द्व दिदीक्षया सर्वत्र जन्दोर्व्यवसान वगत्या जिज्ञासया तपसेहा निवृत्तया मत्कर्म वीर्मत्कौदया सा नित्यं मद्देव शङ्गाद् गुणकीर्तनान्मे निर्वैरश्यां योग सम्मेन पुत्रा जिहाशया देहे आत्मः पुत्रेः आध्यात्म योगेन विविक्त सेवया प्राणेन्द्रियात्माभिजनये जयेन शत्रुय ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒன்னே ஒண்ணு சொல்றேன் மாதாஜி. நீங்க காலையில இந்த ஸ்லோகம் படிக்கிறதெல்லாம் இதே காலையில எங்களுக்கு சுப்பிரபாதம் கேட்கிற மாதிரி அவ்வளவு இனிமையா இருக்குது மாதாஜி. அதைத்தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன் மாதாஜி. தேங்க்யூ. எல்லாம் பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் கேட்க வைக்கிறாரோ கேட்க வைப்பார். ஓகே, கண்டிப்பா நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ இல்லையா. ஒருத்தர் பாட்டு பாடுறத இனிமையா எடுத்துக்கலாம், இல்லைன்னா கழுத கத்துற மாதிரியும் எடுத்துக்கலாம் இல்லையா. அது போல அவரவங்களுடைய ரிசீவிங் எப்படி அந்த பக்குவம் இருக்கோ அதுக்கேத்த மாதிரியே இங்க சொல்றவங்க ஒரு பெரிய ஞானியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அந்த சின்ன வார்த்தை கூட குருவனுடைய கிருபையாலும் பகவானுடைய கிருபையாலும் சொல்றாங்க இல்லையா. அதை கேட்கும் பொழுது நம்முடைய பாவம் ரொம்ப முக்கியம். நேத்து பிரபுபாதர் நீங்க சொல்றதுனால இதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். பாகவதம் சொல்லும் பொழுது நாம கேட்கறத செவிமடுத்து கேட்கணும். ஸோ அந்த சத்சங்கத்துல ஸ்ரீல பிரபுபாதர் எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது யாரோ ஒருத்தர் எழுந்து போயிட்டு இருந்தாங்க.
அப்ப ஆக்சுவலி மாயை பத்தி சொல்லிட்டு இருந்தார் அவர் லெக்சர் வந்து. ஓகே, ஸோ லெக்சர் வந்து மாயை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இமீடியட்டா சொன்னாரு, அவர் டைரக்டா அந்த மாதிரி யாருமே எங்க போற நீ, எதுக்கு போகணும், பாகவதத்தை கேளு இல்லையா, அப்படி டைரக்ட் ஹிட், சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்றதுக்காக போறியா அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாவே கேட்கிறாரு அவர் ஆக்சுவலி. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நமக்கு இந்த புலன்கள் எல்லாமே வந்து பக்குவம் அடையும் இல்லையா, அது ஸ்ரவணத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஸ்ரவணத்துக்கு நாம வந்து முக்கியம் கொடுக்கணும். நாம் எந்த அளவுக்கு ஸ்ரவணத்துக்கு முக்கியம் கொடுக்குறோமோ, இப்ப கலாவதி மாதாஜி அவங்களுக்கு வந்து இது நான் படிக்கிறதுல யார் படிச்சாலுமே காலையில கேட்கும் பொழுது பகவானுடைய புகழை கேட்கிற மாதிரி, அப்படின்னா அவங்க வந்து பகவானுக்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வந்து உணர்த்துகிறது ஆக்சுவலி. நல்ல ஸ்ரவணத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது பகவானுடைய அவரை பற்றியான செயல்கள், லீலைகள் எல்லாமே நமக்கு வந்து புரியறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு கண்டிப்பா பகவான் கொடுப்பார். அதாவது நம்முடைய சமர்ப்பணம் எப்படியோ அதே மாதிரிதான் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் கூட. ஓகே, அதனால நம்ம வி ஷுட் பி டோட்டல் சரண்டர். ஸ்ரவணம் பண்ணும் பொழுது வந்து முழுமையா அதுல வந்து நாம செவிமடுத்து கேட்கணும். அசம் பிரமாதேன யமனே வாச்சம் சர்வத்ர மத்பாவ விசக்ஷணேன ஞானேன விஜ்ஞான விராஜிதேன யோகேன திருதி உத்யயம சத்வயுக்தோ லிங்கம் பிரபூஹேத் குஷலோகம் ஆக்கியம். இப்போ இந்த 4 ஸ்லோகங்கள்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது, நம்ம ஒரு பகவத்கீதை சாராம்சமோ இல்ல வந்து பாகவதத்துல என்ன படிக்கணுமோ மொத்தமே வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, சோ எந்த மைந்தர்களே 100 யாருக்கு யார் சொல்றது மாதாஜி? யார் சொல்லுவாங்க இந்த இடத்துல, ரிஷபதேவர் வந்து தன்னுடைய பிள்ளைகளான வந்து 100 பிள்ளைகள், பரத மகாராஜாவுடைய தம்பிகள் எல்லாருக்குமே சேர்த்து சொல்றார் இல்லையா. சோ எங்க பிரம்மவிரத்தால இந்த உபாசனம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மேன்மை மிக்க ஆன்மீக குரு ஒருவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ குரு கிருபா வந்து கண்டிப்பா பெறணும். குரு கிருபை இல்லைன்னா, குருனுடைய அனுகிரகம் இல்லைன்னா நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. ஓகே, குருதான் நமக்கு ஞான மார்க்கத்தை கொடுப்பவன். உள்ளதை என்னன்றதை வந்து எடுத்துரைக்கிறவருமே அவர் தான் இல்லையா. சோ அப்படி இந்த பாதை என்பதை ஏற்படுத்தி கொடுக்கிறவருமே குருதான். ஸோ இது நல்லதா கெட்டதான்னு தெரியாத நாம் என்ன பண்றோம், ஒரு நமக்கு மனசுல எது ரைட்ன்றது படுறத நம்ம செய்யறோம். அதனால நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம். ஆனா உணர்தல் என்பது நமக்கு வழி நடத்துதல் இருந்தா மட்டும்தான் கரெக்டா வரும் இல்லையா. அதனால நீங்கள் மேன்மை மிக்க ஆன்மீக குருவை வந்து தேர்ந்தெடுக்கணும். திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே, முதல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, குருவை ஏற்றுக்கொள்றது. அதன் மூலம் நீங்கள் முழுமுதற் கடவுளான என்னிடத்தில் உங்கள் நம்பிக்கை மற்றும் அன்பினை வைத்தல் வேண்டும். தான் வந்து ஒரு இனிமே அவர் ரெனவுன்ஸ் பண்ணி போக போறார். அவர் வந்து பகவானே தான் வந்து அம்சமாக பிறந்தார் என்று எல்லாருக்குமே தெரியும். அதனால பகவான் மீது பற்றுதல் வைக்கணும்னு சொல்றார். என்னிடத்தில் என்றது இந்த இடத்துல வந்து ரிஷபதேவராக தந்தையான இடத்துல கிடையாது, இறைவன் எனக்கூடிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய தன்னை வந்து முழு நம்பிக்கை வைக்கணும். அதே மாதிரி நம்பிக்கை, ஃபெய்த் அண்ட் டிவோஷன் இல்லையா, அன்பு, லவ் அண்ட் டிவோஷன், ஃபெய்த், டிவோஷன், லவ், இது 3மே இருக்கணும். புலன் நுகர்ச்சியை விட்டு, அதாவது இந்த புலன்கள் தேவைகளை திருப்திப்படுத்துறது விட்டுட்டு மழை வெயில் என்பதான பருவ மாற்றங்களை போன்று இல்லையா இந்த வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பம் இன்பம் இந்த இருமைகளை வந்து அதை வந்து பொறுத்து கொள்ள வந்து கற்றுக்கொள்ளணும். ஓகே, ஈக்வி பயஸ் இப்பதான் அங்க ஒரு ஸ்லோகம் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன் நான். ஸோ சேம் திங், பகவான் வந்து சமநோக்குடையவர். அந்த போன்ற பண்பு தான் இந்த ஜீவாத்மாவுமே பழகணும். அதாவது துன்பம் வரும்போது தோண்டு விடுறதும், ஆனந்தம் வரும் பொழுது, அதாவது அது பௌதிக ஆனந்தமாக கூட இருக்கட்டும், அதை அகங்காரத்தை வெளிப்படுத்துறதும் இந்த மனித ஜீவனுடைய சுபாவம் இல்லையா. சோ மனிதனாக பிறந்தவனும் அவனுக்கு புத்தி மனசு ரெண்டுத்தையுமே கொடுத்துருக்காரு இல்லையா. எக்ஸ்ட்ராவா பகவான் வந்து மனதை கொண்டு அவன் வந்து அவனுக்கு பிடிச்சது எது பிடிக்காதது எது இந்த குணாதிசயங்களோட அவன் வந்து 3 குணங்களோட உடல்கின்றான். அதனாலதான் நமக்கு தத்தஸ்த சக்தி இல்லையா. சோ வேற எந்த உயிரினங்களுக்கும் நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா, விலங்குகள் எடுத்தீங்கனாலும் வந்து அஜ்ஞானம் தான் இல்லையா. வேற எந்த ஜீவன்களுக்குமே வந்து தாமச குணத்தை தான் நம்ம வந்து சொல்றாங்க இல்லையா. ஆனா அதே வந்து மனிதனுக்கு மட்டும்தான் இந்த 3 குணங்கள். நம்ம தான் இந்த முன்னாடி பின்னாடி போயிட்டு இருக்கக்கூடியவங்க இல்லையா. ஒன்று பக்தியில வந்து நிலை பெற்று 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில அதாவது சத்துவ குணத்திலேயே உயரக்கூடிய ஸ்தானத்துக்கு போறோம். இல்லைன்னா நாம இழிவான ஸ்தானத்துக்கு போறோம். இல்லைன்னா இந்த உலகத்துக்கே திரும்பி வரக்கூடிய ரஜகுணத்துல செயல்படுறோம். இப்படி
நம்ம இந்த நிலைகளை எல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ரஜஸ் மற்றும் தமஸ் குணங்கள் வந்து அஜ்ஞானத்தினுடைய வெளிப்பாடு தான். ஓகே, அதுல எது வரைக்கும் இருக்குமோ அப்ப நாம் இருளில் தான் இருக்கின்றோம் என்று பொருள். சோ அதுல இருந்து எப்ப நாம் வெளிப்படுறோமோ, பிரகாசத்தை நோக்கி போகின்றோமோ, அது ஞானத்தினுடைய பாதை என்பதையுமே நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, அவர்கள் தேவலோகத்தில் கூட துன்பம் அனுபவிக்கின்றனர் இல்லையா? சோ அதாவது மேலுலகத்திலுமே துன்பம் உண்டு. எப்ப வந்து இந்திரனுடைய பதவிக்கு வந்து ஆபத்து வரும்னு தெரியாது. அப்ப இந்திரர் என்ன பண்ணுவாரு தந்திரம் என்றதும் நமக்கு தெரியாது இல்லையா? உண்மையினை பற்றி தத்துவார்த்தமாக வினவுங்கள் இல்லையா? அதாவது கேட்கணும். சோ அதாவது தத்துவார்த்தமாக அப்படின்னாக்கா எதனுடைய அடிப்படை இல்லாம ஒரு கொஸ்டின் நம்ம கேட்கக்கூடாது. கேட்கக்கூடிய கேள்வி கூட வந்து அதாவது நம்ம வந்து உண்மையான ஞானத்தை பெறக்கூடிய கேள்விகளாக கேட்கணும். அதுதான் வந்து ஞானம். சோ இங்க பௌதீக உலகத்துல வாழறதுக்கான கேட்கக்கூடிய கேள்விகள் அது வேற, தட் இஸ் டிஃபரெண்ட். அது அந்த ஜீவன் நடத்துவதற்காக கேட்கப்படும். அதுல அவ்வளவு அட்டாச்மெண்ட் நம்ம வச்சுக்க வேண்டாம். கேட்கணும், செயல்படணும், விடணும், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு வந்து நம்முடைய செயல்பாடுகளை பக்குவப்படுத்திக்கணும். ஆனா ஆன்மீகத்துல வந்து நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து தத்துவங்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்க வேண்டும். பின்னர் பக்தி தொண்டின் பொருட்டு அனைத்து வகையான தவங்களையும் துறவங்களையும் மேற்கொள்ளும். அதாவது யக்ஞம், ஞானம், தவம், ஸ்ரத்தாத்ரை விபாக யோகத்துல சொல்லப்பட்டிருக்கப்படி நம்ம செயல்படணும். புலன் இன்பத்திற்கான முயற்சிகளை கைவிட்டு பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப எல்லாருமே துறவி ஆயிடுன்னு சொல்றாரா என்ன? ரிஷபதேவர் இங்க கிடையாது. சோ அந்தந்த வர்ணங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து பக்குவம் அடைய வேண்டும். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கும் பொழுது முதல் 25 ஆண்டுகள் கண்டிப்பாக நீங்க பிரம்மச்சரியத்தை கைப்பிடிக்கணும் இல்லையா? கிரகஸ்த தர்மம் வந்து அந்த சம்ஸ்காரங்களை எல்லாமே கடைபிடித்து இல்லையா, ஒரு பிள்ளையை ஈண்டெடுத்து பகவான் தொண்டிற்காக ஈண்டெடுக்க வேண்டும். இப்படி சோ இந்த புலன் நுகர்ச்சியே வந்து தவிர்த்து விடுறது மிக மிக முக்கியமானது. தேவைக்கான மட்டும்தான் நம்ம புலன் நுகர்ச்சிக்கே போகணும். இல்லைன்னா தேவையற்றது அது ஒண்ணு இல்லையா? எப்பொழுதும் பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். சோ இதெல்லாமே நம்ம தனித்து செய்து விட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு அசோசியேஷன் இருந்தாதான் செய்ய முடியும் இல்லையா? இப்ப நம்ம ஒரு 10 பேர் ஒரு இடத்துல இருந்தானாக்கா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ நீங்க ஒரு 10 பக்தர்கள் ஒரே ஊர்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் ஒன்று கூடுவீங்க. நீங்க டெய்லி ஒன்று கூடுவீங்க, படிப்பீங்க, அடுத்து நல்லதை உபதேசிப்பீங்க, தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லுவீங்க. இவ்வாறு உங்களையே நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆக்கிபை பண்ணிப்பீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? பக்கத்து வீட்டுல என்ன கதை, அடுத்த வீட்டுல எதிர்த்த வீட்டுல என்ன கதை, அவங்க என்ன நம்ம கிட்ட வந்து பேசினாங்க, இவங்களை பத்தி அவங்க என்ன சொன்னாங்க, இதைதான் நம்ம மைண்ட்ல போயிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து இன்னும் அழுக்குகளை சேர்க்கக்கூடிய அதாவது செய்திகள். அது எல்லாத்தையும் நம்ம விட்டுறணும். பிரஜல்பாவை விடணும் இல்லையா? அது பின்னாடி கூட வருது. பரமபுருஷ பகவானை பற்றி ஓதுங்கள். படிக்கணும்னா நம்ம பகவானுடைய புகழாரங்களை படிக்கணும் இல்லையா? அவரை புகழணும், அவருடைய பக்தர்களை புகழணும் இல்லையா? பகவான் அவரை புகழ்றத காட்டிலும் அவருடைய பக்தர்களை புகழ்வது ரொம்பவுமே விருப்பம் கொள்வார். ஓகே, ஆன்மீக உணர்வு நிலையில் அனைவரையும் சமமாக நோக்குங்கள் இல்லையா? வேறுபாடு காணக்கூடாது, நியூட்ரல். ஓகே, ஈக்விபயஸ் அப்படின்னா நம்ம வந்து எல்லாருமே சமதிருஷ்டியில பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் இல்லையா? வித்யா வினய சம்பன்னி அந்த மாதிரி வந்து இருக்கணும். பகைமையினை விட்டொழியணும். எனிமிட்டி எப்பவுமே வச்சுக்க கூடாது. ஓகே, சோ அதாவது யாரையுமே நம்ம எனிமியா கருதவே கூடாது. இதுக்கெல்லாம் காரணம் மனசுதான் இல்லையா? இன்னைக்கு ஐ திங்க் இன்னைக்கு காலையில ஒரு லெக்சர் கேட்கும் பொழுது ஒரு பிரபுஜி வந்து பக்தர்கள் சர்க்கிள்லயே இதை ஏன் உங்களுக்கு சொல்றேன்னாக்கா, ஐ டோன்ட் நோ இது இந்த மாதிரி செய்திகள் நடக்கிறதான்னு எனக்கு தெரியாது. யாராவது பக்தர் நம்ம கிட்ட பணம் கேட்டா பெட்டர் இல்லைன்னு சொல்லி கெட்ட பேர் எடுத்துக்கோங்க. தட் இஸ் ஃபைன். ஓகே, கொடுத்துட்டு அவன் கொடுக்கலையேன்னு நம்ம வந்து ஆதங்கப்படக்கூடாது. இல்லை என்றால் அவர்களுக்கு கொடுத்தது ஒரு உதவியாக எண்ணிக்கொண்டு மறந்து விட வேண்டும். ஓகே, இந்த மாதிரிதான் இந்த ஒரு பாலிசி நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த பக்தர் என்ன பண்ணியிருக்காரு? நிறைய காசு கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஏழ்மையில வர அளவுக்கு வந்து வந்துட்டார். ஸோ இப்ப அந்த பக்தர்கள் வந்து நேரா பார்த்துக்கும் பொழுது அந்த முன்ன மாதிரி அந்த பழைய உறவு முறை இல்லை என்று அந்த லெக்சர்லயே சொல்றாரு அவர் வந்து. ஓகே, அப்ப என்ன ஆச்சுனாக்கா இன்னும் நம்ம அந்த பௌதீக இது வந்து அந்த மென்டாலிட்டியோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத அவரே சொல்றாரு. அப்படின்னா மன்னிக்கக்கூடிய மனசு நமக்கு இருக்கணும் இல்லையா? சோ அந்த மன்னிக்கக்கூடிய மனசு அவன் கொடுக்க முடியாத பட்சத்துல அவன் நிஜமாவே நம்மள வந்து வறுமையில கொடுக்க முடியாம இருக்கானா, இல்ல ஏமாற்றணுன்றதுக்காக பணம் வாங்கினானா என்பது அந்த பக்தனுக்கு தான் தெரியும். பக்தர்கள் எல்லாமே பர்ஃபெக்ட்னு நம்ம சொல்ல முடியாது. பக்குவம் அடையறதுக்கான பாதையில போயிட்டு இருக்கவங்க தான் பக்தர்கள். ஓகே,
ஸோ பக்குவம் அடைந்தவங்க இந்த மாதிரி செயல்கள் செய்ய மாட்டாங்க இல்லையா. ஆனா ஓரளவுக்காவது ஒரு மத்தியம நிலை வந்தாலே நல்லா தெரிஞ்சுக்கலாம். கனிஷ்ட நிலையில இருக்கிறவங்க வந்து இஸ் ஆஸ் குட் ஆஸ் வந்து ஒரு நான் டிவோட்டி மாதிரி தான். என்னன்னா இவங்களால வந்து இறைவன் இருக்கின்றார் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கு, அவங்களுக்கு அந்த பக்குவம் கிடையாது. அது ஒண்ணுதான் வித்தியாசமே தவிர மற்றபடி சுபாவத்துல பெரிய டிஃபரன்ஸ் எதுவும் இருக்கா இல்லையா. அதனால யாருக்காவது நம்ம கடன் கொடுத்தோம்னா அவங்க கொடுத்தா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மனசோட நம்ம கடனை கொடுக்கணும். ஓகே, இல்லையா ஏதோ ஒரு பாண்ட் எழுதியாவது நம்ம வந்து கடனை ரிட்டர்ன் பண்ணணும், அதாவது ஹியூஜ் வேல்யூவா இருந்தா கொடுக்க முடியாது இல்லையா. சின்ன வேல்யூ வந்தா போன போது கொடுத்தா வாங்கிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்னு விட்டுறலாம் இல்லையா. ஆனா இதன் பணத்தின் மூலயமா தான் நாம் நிறைய பகைமை ஆகிறது. கொடுக்கலனாலும் பகைமை ஆகும், ஆனா அது சின்ன பகைமை. ஆஃப்டர் சம் டைம் அவங்களே வந்து பேசுவாங்க, அவங்களுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சு போயிடும், ஓ இவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சில நேரம் நமக்கு நம்ம மேல கோபம் இருக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை பத்தி வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. கொடுக்காம கெட்டவராகிறதே பெட்டர், கொடுத்து கெட்டவராங்கள விட இல்லையா. அது இன்னும் பெரிய வருத்தம் கொடுக்கும். ஏன்னா நம்ம கொடுத்ததனுடைய மகிமை அவங்களுக்கு தெரியல, நம்முடைய பணம் நமக்கு தேவைன்றது வந்து அவங்களுக்கு அது புரியல இல்லையா. இன்னொன்னு நம்ம கிட்ட நிறைய இருந்தாக்கா போனா போது அவன் பொழைச்சிட்டு போட்டோம்னு விட்டு கொடுக்கிற மனசு நம்ம கிட்ட இருக்காது. இத்தனையுமே வந்து குழப்பம்தான் இல்லையா. பக்தர்கள் மனது பக்தரற்றவர்கள் மனசு வந்து வெறும் நோக்கம்தான் வேறுபடுமே ஒழிய அதே பாடி அதே ஜீவன் தான் இல்லையா. அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சினத்தையும் துக்கத்தையும் குறைத்து கொள்ளுங்கள். சினமே இருக்காம இருக்கிறது தான் பெட்டர். சினம் எதுக்கு வரணும்னா பகவானை நிந்திக்கிறாங்களோ இல்ல பக்தர்களை நிந்திக்கிறாங்களோ அப்ப மட்டும்தான் சினம் வரணும். அதை தவிர்த்து வேற விஷயங்களுக்கு சினம் தேவையில்லை. துக்கத்தையும் குறைத்து கொள்ளணும் இல்லையா. அப்படின்னா துக்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். தன்னை உடலுடனும் குடும்பத்துடன் அடையாளம் காண்பது, அதாவது பாடிலி பிளாட்ஃபார்ம் மெட்டீரியல் தளத்துல செயல்படுறது, பௌதிக தளத்துல இருந்து ஆற்றக்கூடிய செயல்களை வந்து அந்த நோக்கத்தை விட்டுறணும் இல்லையா, தவிர்க்கணும். வேத சாஸ்திரங்களை கற்பதில் பயிற்சி பெறுங்கள். ஸோ இப்போ நீங்க எல்லாரும் ஸ்லோகங்கள் ராதிகா மாதாஜி சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க இல்லையா, ஒரு 10 நிமிஷமாவது டெய்லி. ஸோ அந்த மாதிரி நீங்க பயிற்சி பெறணும். தனிமையான இடத்தில் வாழ்ந்து உங்களது உயிர் மூச்சு மனம், அதாவது சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சியை வந்து செய்யுங்கள். இது வந்து நம்ம தேக ஆரோக்கியத்திற்குமே நல்லது ஆக்சுவலி. வேத இலக்கியங்களையும் சாத்திரங்களில் முழு நம்பிக்கை வைக்கணும். வேதங்கள் என்பது ஆபௌரேஷம், பகவானிடத்திலிருந்து தோன்றியது. அதனால அதன் மீது வந்து நாம நம்பிக்கை கொள்ளணும். எப்பயுமே டவுட் படக்கூடாது வேத சாஸ்திரங்களே கூட. அப்படின்னா இறைவனையே நாம டவுட் படுற மாதிரி அர்த்தம். எப்பொழுதும் பிரம்மச்சரியத்தை மேற்கொள்ளுங்கள், அதாவது மனதாலையும் உடலாலையும் இல்லையா. ஸோ அதாவது இப்போ ஒரு கிரகஸ்தனா இருக்கும் பொழுது இன்னொரு பெண்ணை நோக்கக்கூடாது, இல்லை இன்னொரு ஆணை நோக்கக்கூடாது, அந்த ஒரு இது வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுல வந்து இருக்கணும். ஸோ அதாவது மனசு உடல் எல்லாமே வந்து ஒருமுகப்படுத்தி ஸோ எப்பொழுதுமே சதா சர்வகாலம் இறைவனை எண்ணக்கூடிய அந்த பக்குவத்துக்கு வரணும். இங்கே நம்முடைய குடும்பம் வாழ்க்கை எல்லாமே வந்து நிமித்திர மாத்திரம் செயல்படுவதற்கான பக்குவத்தை நம்ம வரவழைச்சுக்கணும். அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளே. ஆட்டோமேட்டிக்லி பிரம்மச்சரியம் அதுல வந்து கவர் ஆயிடும். ஓகே, உங்களது சுதர்மத்தினை செய்யுங்கள். அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளை நீங்க ஆற்றுங்க இல்லையா. நீ பிராமணனா அந்த பிராமணிக்கல் கடமை, சத்திரியனா அந்த சத்திரிய கடமை, அதே மாதிரி வந்து சூத்ரனா அந்த சூத்ரனுடைய கடமை, அடுத்து வியாபாரியா அந்த வியாபாரியினுடைய கடமை, இதெல்லாம் அவங்களுடைய கடமையை அவங்க ஆற்றணும். அதே தான் அவங்களுக்கு சொல்றாங்க. முழுமுதற் கடவுளை எப்பொழுதும் சிந்தித்து சரியான இடத்தில் அறிவினை பெறுங்கள். அப்படின்னா ஆத்தன்டிக்கா இல்லையா, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடமிருந்து நாம வந்து அறிவுரைகளை பெற வேண்டும். இவ்வாறு பக்தி யோகத்தினை எப்படி பயிற்சி செய்யணும்? நான் பக்தி பயிற்சி பண்றேன்னு சொல்லிட்டு 10 பேருக்கு வந்து டம்பம் அடிக்க கூடாது. ஓகே, நாம் தான் பண்றேன் ஹையஸ்ட் பக்தி, அதே மாதிரி வந்து என்ன காட்டிலும் பொறுமையானவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மூச்சுக்கு 30 வாட்டி கோவப்படுறது இல்லையா, இந்த செயல்கள் எல்லாம் ஈடுபடக்கூடாது. ஓகே, அமைதியான முறையில பொறுமையாகவும் பயிற்சி செய்தால் நீங்கள் ஞானத்தில் உயர்நிலை பெறுவதோடு, அப்படின்னா இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடியதும் தான் யார் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடியதும் அத்தகைய பக்குவத்தை அவர்கள் வந்து அடைவார்கள். தவறான ஆணவத்தினையும் ஃபால்ஸ் ஈகோ இல்லையா விட்டுவிடும் திறனையும் பெறுவீர்கள். அகங்காரமற்ற நிலையை அடைவார்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து இந்த 4 ஸ்லோகத்துல ரிஷபதேவர் சொல்லியிருக்கார். ஓகே, சோ தன் மைந்தர்களுக்கு என்ன சொல்றார்? எவ்வாறு தவறான ஆணவம் கலந்த கலந்த உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற முடியும் என்று. மேல சொன்னது எல்லாமே பயிற்சி பண்ணா ஆட்டோமேட்டிக்லி அவங்க கிட்ட அகங்காரம் இருக்காது, வைராக்கியம் என்பது வந்து சேரும். ஓகே, ஒன்று போனா ஒன்று இருக்கும், ஏதோ ஒன்றோட நம்ம இருப்போம் இல்லையா. அது நல்லதோ தீயதோன்றது வந்து நாம எவ்வாறு பயிற்சி செய்யறோன்றதை பொறுத்துதான். மேல குறிப்பிட்டிருப்பவைகளை கற்பதின் மூலம் ஒருவன் படிப்படியாக விடுதலை பெறுகிறான். இந்த நிலைக்கு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி அவன்
வந்து விடுதலை பெற்ற ஆத்மாவாகத்தான் இருப்பான். யார் அகங்காரத்தை விடுறாங்களோ கண்டிப்பா அவங்க கிட்ட தெய்வீகம் என்பது குடிக்கொண்டிருக்கும். ஓகே, மேலே குறிப்பிட்டிருப்ப இம்முறைகள் அனைத்தையும் ஒருவன் தனது உடலை துறந்து விட்டு இல்லையா அவனது உண்மையான ஆன்மீக உடலில் அவன் நிலை பெறுவதற்கான திறனை அவனுக்கு அளிப்பவையாகும். குவாலிஃபிகேஷன். ஒரு ஸ்பிரிச்சுவல் பாடியை அடையிறதுக்கு வந்து இதுதான் வந்து பேசிக்கு தகுதி ஆக்சுவலி. ஸோ இந்த தகுதியை வந்து ஒருத்தர் அடையும் பொழுது அவங்க உடல் தளத்திலிருந்து செயல்பட மாட்டாங்க, ஆன்ம தளத்திலிருந்து செயல்படுவாங்க. முதலில் ஒரு ஆன்மா குருவினை பெறுதல் வேண்டும் இல்லையா, இல்லைன்னா நமக்கு வழி நடத்துதல் பண்ண முடியாது யாரும். ஸோ பக்தி ரசாமிரத சிந்துல பரிந்துரைக்கப்பட்டபடி ஸ்ரீல குரு பாதாஸ்ரயா இல்லையா, குரு பாதா ஆசிரியம் நிழல் கண்டிப்பா வேணும். இல்லைன்னா இந்த பௌதீக உலகனுடைய சிக்கல்ல இருந்து நம்மளால வெளியேறவே முடியாது. தத் விஜ்ஞாத்தம் சா குடும் ஏவாவிக சேத். ஸோ அதாவது ஆன்மீக குருவிடம் இருந்து அறிந்து கொள்வதனாலும் அவருக்கு வந்து எப்படி தத்விதி பிரணிபாதேன பிரஷ்னேன சேவையா, அது மாதிரி வந்து நாம வந்து அவருக்கு தொண்டு புரியணும். அடக்கத்தோடு வந்து தொண்டு புரிந்து அவர்கிட்ட வந்து கேள்விகள் கேட்டு நாம உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்றதுக்கான முயற்சி வேண்டும். ஏன்னா அவர்தான் உண்மையை கண்டவர், தத்துவதர்ஷி இல்லையா. ஒருவன் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது அவன் தனிப்பட்ட சுகங்களை சுகங்களான உண்பது உறங்குவது இல்லையா, பௌதிக தளத்துல இதுதான் நம்ம பார்க்கறதே. சாப்பாடு, தூக்கம் இல்லையா, ட்ரெஸ்ஸு, இதன் மீதெல்லாம் கவர்ச்சி இருக்காது. சாப்பாடு எதுவாக இருந்தாலும் பிரசாதம் இருந்தால் எடுத்துக்கலாம் இல்லையா. அதுக்கப்புறம் எப்போ நமக்கு தூக்கம் வருதோ அப்போ நம்ம தூங்கி எழுந்து மீண்டும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகி செயல்படுறது. ஸோ உடுக்கக்கூடிய உடைகள் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடு இல்லையா, இன்னைக்கு ஒரு 10 புடவை எடுக்கலாம், நாளைக்கு ஒரு 10 புடவை எடுக்கலாம், அதெல்லாம் எதுவுமே இருக்காது. என்ன இருக்கோ அதை வந்து நம்ம கட்டிக்கலாம், ஆயிடுச்சுன்னா வாங்கிக்கலாம். எதையுமே வந்து ஆப்டிமம் யூட்டிலைசேஷன், ஏன்னா எல்லாமே இறைவனுடைய இது, வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டி வந்து வந்துடும். ஓகே, பக்தருடன் கொள்ளும் தொடர்பினால் ஆன்மீக தரம் பேணப்படுகிறது. ஸோ இது எல்லாமே கண்டினியூஸா எடுத்துட்டு போகணும்னா நம்ம வந்து டிவோட்டி அசோசியேஷன்ல இருந்தா மட்டும்தான். மத்தேவ சங்கா இல்லையா, மிக மிக முக்கியம் என்று இந்த பதத்துல சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இது. ஓகே, பல்வேறு தேவர்களை வழிபடுவதற்கு இங்கே பல்வேறு தர்மங்கள் இருக்கின்றன. ஆயினும் நல்ல தொடர்பு என்பதற்கு கிருஷ்ணரை தான் வணங்கும் தெய்வமாக ஏற்றுக்கொண்டவனோடு கொள்ளும் தொடர்பு என்று பொருள். அதாவது மத் தேவ சங்காத், அதாவது மத் என்றால் அதாவது என்னுடைய சங்கம், அதாவது தேவா என்றால் பகவானை குறிக்கிற, தேவர்களுக்கெல்லாம் தேவர் இல்லையா. அவரே வந்து ரிஷபதேவர் இசல்ஃப் இன்கார்னேஷன் இல்லையா. ஸோ சங்கார், அது என்னுடைய பக்தர்களுடைய சங்கத்தோட நீ இணைந்திரு அப்படின்னு சொல்லப்பட்டது. நம்ம பற்பல தேவர்கள் சங்கத்தோட தான் இருக்கோம் நம்ம நிறைய இல்லையா. எஸ், ஆனா அதையுமே நம்ம வந்து டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதையும் செய்யாம அவங்க தவறி விழுந்துட்டாங்கன்னா, இப்ப நீங்க கிருஷ்ணரை கும்பிடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் விட்டுடணும், நம்ம போர்ஸ் பண்ணக்கூடாது. ஆனா அவங்களுக்காக நம்ம பிரார்த்திக்கலாம். ஒரு காலம் இல்லைனாலும் ஒரு நாள் அவங்க வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுக்கான பாக்கியத்தை பெறட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணலாம். ஆனா அதை விடுத்துட்டு நம்ம இதை பண்ணு அதை பண்ணுன்னு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னாக்கா அவங்க கடைசியில இதையும் செய்ய மாட்டாங்க, அதையும் செய்யாம திருஷங்கு சொர்க்கம் மாதிரி எந்த இடத்துக்கும் போகாம நின்றுடுவாங்க. ஸோ அதனால தவறி விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால்தான் தெய்வ வழிபாட்டிலேயே மும்மரமா இருக்கிறவங்களுக்கு வந்து நீ இது செய்யாதன்னு சொல்லாதீங்க. அவங்க என்ன செய்யறாங்களோ செய்யட்டும், ஆனா அவங்களுக்கு இறைவனுடைய கிருபை பெறட்டும்ன்றதுக்காக நாம பிரார்த்திக்கணும். மற்றொரு முக்கியமான செய்தி யாதெனில் வந்த தீட்சித், இதுவுமே வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்ட உலகில் ஒருவன் இருக்கும் வரை பருவுடலிருந்து தோன்றும் இன்ப துன்பங்கள் அவனுடன் கண்டிப்பாக இருக்கும் என்பதுதான். இதை நம்ம எடுத்துக்கணும், அக்செப்ட் பண்ணணும். அதுதான் நம்ம கிட்ட கிடையாது. எவ்வளவு நாம வந்து பௌதிகத்துல இருக்கணுமோ அவ்வளவுமே நம்ம அதனால ஏத்துக்கவே முடியாது. எனக்கு மட்டும் ஏன் இது நிகழ்றது, ஏன் இப்படி நடந்தது, எனக்கு எல்லாரும் நல்லா இருக்கும்போது நான் மட்டும் எப்படி இப்படி இருந்தேன், எல்லாம் வந்து கொஸ்டின் வரும் இல்லையா. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பௌதீகம். பகவத்கீதையில் தாமஸ் திதிக்ஷ்வா பாரதா, ஐ திங்க் இது 2.12 111 ஸ்லோகத்துல வந்து பொறுத்து கொள்ள கற்றுக்கொள்வாயாக சொல்லிட்டு, அதாவது முன்ன நானே இருந்தேன், நீயும் இருந்த, இப்பயும் நான் இருக்கேன், இனிமேலும் நான் இருப்பேன், நீயும் இருப்ப. அதனால இது இந்த மரணம் என்பது என்னது, இந்த உடலுக்குத்தானே தவிர ஆத்மாவுக்கு கிடையாது. ஸோ இந்த மாதிரி இந்த அதாவது தன்னுடைய உறவினர்கள் எல்லாம் மரணிக்க வேண்டிய இதுக்கு தள்ளப்பட்டு விட்டால் அந்த சோகத்தை வந்து அர்ஜுனனால் தாங்கிக் கொள்ள முடியாது இல்லையா.
அதனாலதான் பகவான் என்ன பண்றார், அவருக்கு வந்து உபதேசிக்கிறார். இதையெல்லாம் நீ பொறுத்துக்கொள்ள கற்றுக்கொள்வாயாக பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணபிரான் வந்து எடுத்துரைக்கிறார் இல்லையா. உலகில் நிரந்தரமற்ற இன்ப துன்பங்களையும் இல்லையா, உலகத்துல வந்து நிரந்தரமற்றமாக இருக்கிறது எது, இந்த பௌதீக உலகத்துல ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் தான். ஆனா நிரந்தரமானவை எது, இந்த ஜீவனுடைய உண்மையான செயல்பாடுகள் இல்லையா, அதை நாம நிரந்தரமா எடுத்துக்கணும். எவ்வாறு தாங்கிக் கொள்வது என்பதை ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் தனது குடும்பத்தை விட்டு பிரிந்து பிரம்மச்சரியத்தை பின்பற்ற வேண்டும் அப்படின்னா, இது வந்து இட் இஸ் நாட் நம்ம இந்த கலியுகத்துக்கு இப்போ வந்து அட்வைஸ் பண்ணல இது. ஸோ இன் ஜென்ரலா வந்து அவர் வாழ்ந்த காலத்துல சொல்லப்பட்டது. அப்படின்னா பரத மகாராஜா அப்படிதான் போறாரு இல்லையா, அவருடைய மகனுக்கு மணிமகுடம் சூட்டி விட்டு அதுக்கப்புறம் வந்து காட்டை நோக்கி செல்கிறார் இல்லையா, அங்கே யக்னங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு பகவானுக்கு. சோ அப்படி இறுதியில வந்து வானப்பிரசத்துல வந்து பிரம்மச்சரியத்தை வந்து பின்பற்ற வேண்டும். சாத்திரங்களுக்கு ஒரு பிறப்பட்டிருக்கும் விதிகளுக்கு ஏற்ப தனது மனைவிடம் ஒருவன் கொள்ளும் பாலுறவு சமய தர்மங்களுக்கு எதிரானவை. அப்படின்னா அப்ப எதுக்கு திருமணம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் நம்ம வைக்கக்கூடாது. அதுவுமே வந்து பக்குவத்தோட செயல்பட வேண்டிய ப்ராசஸ வந்து ஃபாலோ பண்றதுக்கு தான் திருமணமே இல்லையா. ஸோ இலிசிட் ரிலேஷன்ஷிப் அவாய்ட் பண்றதுக்காகத்தான் திருமணத்தையே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஆனா அதையுமே வந்து நாம வந்து ஸோ அதாவது வெறும் புலனகர்ச்சிக்காக உபயோகப்படுத்தக்கூடாது. அப்ப என்ன ஆகும்னாக்கா, நம்ம எந்த அளவுக்கு நம்ம பௌதீக புலன்களுக்கான இச்சைகளுக்கு நாம வந்து நம்ம ஆசைகளை வளர்த்து கொள்கின்றோமோ, ஆன்மீகத்தை பத்தி செவிமடுத்து கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக இருக்காது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் இருக்காது, ரொம்ப ஹார்டா இருக்கும் இல்லையா. சோ அப்ப என்ன ஆகும், இந்த ஜீவன் வந்து அதே புலநகர்ச்சியில வந்து விழுந்து விழுந்து மீண்டும் வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து தேடிக்குவான். அதுவும் அதே மனித பிறவி கிடைக்குமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்காக தான் ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா. சமய தர்மங்களுக்கு எதிரானவை அப்படின்னா எதுக்காக சொல்லப்பட்டனா, அவன் சமய தர்மங்களே நமக்கு என்ன சொல்றது, நாம வாழ்க்கையில வந்து நன்னிலை பெறணும், இறைவனுடைய திருவடிகளை சேரணும்ன்றதுதான் சமய தர்மம் இறுதியில. ஆனா அதற்கு ஆப்போசிட்டா தான் நாம் என்ன பண்ணுவோம், நம்முடைய செயல்கள் வந்து அமையப்பெறும். எப்பொழுதுமே புலன் நுகர்ச்சியில இருந்தா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம புலன்களுடைய திருப்திக்காக செயல்படும் பொழுது நம்ம மனசு வந்து கட்டுப்பாடோடு இருக்காது. மேலும் நாம உண்மையிலே நம்முடைய கடமை என்ன என்பதையும் மறந்து விடுவோம், இறைவனை எண்ணுவதையே நம்ம மறந்து விடுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும், கட்டுண்ட நிலையில இருந்து கொண்டு செயலாற்றக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு மீண்டும் இங்க இந்த இடத்துல பிறக்கிறதுக்கான மார்க்கத்தை நாம தேடிக்கொள்வோம். ஸோ அதை தான் நாம வந்து தவிர்க்கணும். மேலும் இது ஆன்மீக உணர்வில் வளர்ச்சி பெறுவதை தடுக்கக்கூடியதாகும். அதுதான் இப்ப உங்களுக்கு சொன்னேன். நம்ம இதுலயே விழுந்தோம்னா நம்ம ஆன்மீகத்துல போக முடியாது இல்லையா. ஆன்மீகமும் வேண்டும், பௌதிகத்தை பக்குவமாக செயல்படுத்த வேண்டும். இதுதான் நமக்கு வந்து எல்லா இடங்களிலுமே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காமனான ஒரு உபதேசம். ஓகே. மற்றொரு சொல்லான விஞ்ஞான விராஜித என்றால் அனைத்து விஞ்ஞான பூர்வமாக உணர்வு பூர்வமாக செயல்பட வேண்டும் என்பதாம். அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய சவனமும் கூட வந்து செவிமடுத்து மனசை லயித்து கேட்கணும். நம்ம கீர்த்தனம் பண்ணா கூட வந்து மனதளவுல ஹிருதயத்துல இறைவனை எண்ணிக்கொண்டு கீர்த்தனம் பண்ணணும். நாமஸ்மரணம் பண்ணும் பொழுது கூட இறைவனுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டு பண்ணணும். இப்படி ஒன்னொன்னுமே வந்து நாம உணர்வு பூர்வமாக செயல்பட வேண்டும். அப்பதான் அதனுடைய உண்மையான நோக்கம் என்னன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒருவன் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவாக இருத்தல் வேண்டும். இந்த மாதிரி செய்தா கடைசியில அவன் வந்து சுய உணர்வு பெற்ற ஆத்மாவாக மாறிவிடுகின்றான். இதன் மூலம் அப்போதுதான் அவன் உலக பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். ஒருவன் சுய உணர்வு பெற்ற ஆத்மாவானால் மட்டும்தான் இந்த பௌதீக பந்தங்கள்ல இருந்து அவனால விடுதலை பெற முடியும். இப்ப மத்வாச்சாரியாருடைய வியாக்கியானத்தை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஒருவன் புலநகர்ச்சிக்கான ஆசைகளின் கீழ் செயல்படுவதிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்றும், அதற்கு பதிலாக எப்பொழுதுமே அதாவது ஏதோ ஒன்றில் நாம் ஈடுபட்டுதான் இருப்போம். we cannot be silent இல்லையா. சும்மா ஒரு நிமிஷம் கூட நம்மளால இருக்க முடியாது இல்லையா. ஏதோ ஒண்ணுத்துல நம்ம ஆக்கிப்பையா மனசு உடல் ஏதோ ஒண்ணுத்துல செயல்பட்டுன்னு தான் இருக்கும். அதனால தேவையற்ற புலனுணர்வை தவிர்த்து தேவையான பக்தி தொண்டுல ஈடுபடுறது தான் சாலச் சிறந்தது. அது நமக்கு நன்மையை பயக்கும். ஆத்தியாத்மா எனக்கூடிய புக்கு மத்வாச்சாரியர் எழுதினது. அதுல இருந்து எடுத்திருக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இது. அத்தியாத்மனோ அவிஹிதம் கர்ம வர்ஜயித்வான்ய கர்மணः காமஸ்ய பரித்யாகோ நீரீஹேதி அஹோர் உத்தமாக. அதாவது ஆத்மாவின் நலனுக்காகவே ஒருவன் தனது செயலை ஈடுபடுத்த வேண்டும் சொல்லப்பட்டது இல்லையா. ஆத்மன்யோ விஹித கர்ம, விஹிதம் கர்ம இல்லையா. அதாவது கர்மா என்றால் செயல்படுதல் இல்லையா. அதனுடைய நலனுக்காக அவிஹிதம் ஓகே. வர்ஜித்யன்மானிய கர்மணக
பிற செயல்களை வந்து துரத்தல் வேண்டும். ஒருவன் இந்நிலையில் செயல்படும் பொழுது அவன் ஆசையற்றவன். கர்மஷ்ய பரித்யாகோ, அதாவது தியாகம் இல்லையா, அதாவது காமஷ்ய பரித்யாகோ, அதாவது ஆசைகளை எல்லாம் அவன் வந்து தியாகமாக, அதாவது விட்டு விடுதல் அப்படின்னா பௌதீக ஆசைகளை எல்லாம் துறக்கக்கூடிய அத்தகைய ஒரு நிலைக்கு அவன் செல்கின்றான். முற்றிலும் ஆசையற்றனாக ஒரு உயிர் இருக்கவே முடியாது. ஒன்றின் மீது பற்றுதலை விட்டு இன்னொன்றின் மீது பற்றுதலை பிடிச்சிக்க முடியும், அவ்வளவுதான். ஆயினும் அவன் பிற நோக்கங்களுக்காக அன்றே ஆத்மாவின் நலனுக்காக ஆசைப்படும் பொழுது அவன் ஆசையற்றவனாக கருதப்படுகின்றான். ஆத்மாவுடைய ஆசை என்ன? விடுதலை பெறுவது. எப்பொழுதுமே அதற்கு என்ன மார்க்கம்? இறைவன் தொண்டில் இருக்கிறது. சோ அத்தகைய ஆசையை ஒருத்தன் வந்து மேம்படுத்தி கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி பௌதீக ஆசையிலிருந்து அவன் வந்து அவனுடைய பக்குவத்தை எடுத்துட்டு வர முடியும். ஆன்மீக ஞானம் என்பது ஞான விஞ்ஞான சமன்விதமாகும். ஒருவன் ஞானம் என்பது இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது. விஞ்ஞானம் என்பது நாம இதை தெரிந்து கொண்ட பிறகு நமக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் தெரியும் பொழுது நாம் என்ன செயல் ஆற்றணும், எவ்வாறு செயல்படுத்தணும் அப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சுக்கிறது இல்லையா. அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ்ல போறது விஞ்ஞானம் என்பது. ஞானம் என்பது முழு முதல் கடவுளான விஷ்ணுவே பரமபுருஷர் என்பதை அறிந்து கொள்ளும் அறிவாகும் இல்லையா. இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஜீவன் அவன் நித்தியமானவன், நாம் எங்கிருந்து வந்தோம், அந்த பரம்பொருளிடமிருந்து வந்தவன் என்று தெரியும் பொழுது அவருடைய செயல்கள் லீலைகள் எல்லாமே உணர ஆரம்பிக்கிறான் இல்லையா. விஞ்ஞானம் என்பது பௌதீக உலகின் வாழ்க்கையில் அறியாமல் இருந்து ஒருவன் விடுதலை பெறுவதற்கான செயல்களாகும் இல்லையா. இந்த ரிலேஷன்ஷிப் தெரிஞ்ச பிறகு அவன் ஆற்றக்கூடிய பக்தி, அதனால் வரக்கூடிய பலஸ்ருதி தான் வந்து விஞ்ஞானம். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஞானம் பரம குய்யமே விஞ்ஞான சமன்விதம் அப்படின்னா பரமபுருஷ பகவானை பற்றிய ஞானம் மிகவும் ரகசியமானது. குய்யம் ஞானம் பரம குய்யமே விஞ்ஞான சமன்விதம் இல்லையா. சோ பரமபுருஷ பகவானை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் வந்து மிக மிக ரகசியம். நாம் எந்த அளவுக்கு சமர்ப்பிக்கிறோமோ நம்மள, அதாவது பகவான் திருவடிகளை, அந்த அளவுக்கு பகவானும் தன்னை பற்றியான விஷயங்களை நமக்கு புரிந்து கொள்றதுக்கான வழியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் பரம ஞானத்தினால் ஒருவன் அவரை அறிந்து கொள்வதோடு அனைத்து உயிர்களின் விடுதலைக்கும் துணை நிற்கின்றார். சோ இது குருனுடைய ஸ்தானம். ஒருத்தர் தான், அதாவது நாம மட்டும் வந்து நன்மை அடைந்தா பத்தாது இல்லையா. யான் பெற்ற இன்பம் பெருகை வயகம் என்ற நிலையில வந்து செயல்படுவது வந்து இந்த குருனுடைய செயல்பாடு. அது அந்த அறிவே வந்து விஞ்ஞானமாகும். இதை பகவத்கீதையில ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்வத்வா தேஹ புனர்ஜென்மம் நைதி மாம் ஏசிதோ அர்ஜுனா இல்லையா. என்னுடைய தோற்றம், பகவானுடைய தோற்றம், அவருடைய செயல்கள் எல்லாம் உன்னத இயற்கையினை எல்லாமே வந்து இந்த உன்னத இயற்கையினுடைய செயல்கள் என்பதை அறிந்து கொண்டவுடன் அவன் அப்படிப்பட்ட அப்படின்னா இறைவனை பற்றிய ஞானத்தை யார் ஒருத்தர் அறிகின்றார்களோ அவர்கள் இந்த உடலை மீண்ட பிறகு மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்கிறது கிடையாது, இறைவனுடைய திருநாட்டை போய் சேர்க்கிறார்கள் என்பதை இந்த ஸ்லோகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. கர்மாஷம் ஹிருதய கிரந்தி பந்தம், ஹிருதய கிரந்தி இல்லையா முடிச்சு, நாட் பௌதீக பந்தம். அவித்யாஷாதிதம் அப்ரமத்தஹ அனேன யோகேன யதோபதேசம் சம்யக் பிரமதே யோகாத். நான் உங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளபடி இப்ப 4 ஸ்லோகத்துல எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்தாச்சு. அன்பு மைந்தர்களே செயல்படுங்கள் அப்படின்னு சொல்றார். மிகவும் எச்சரிக்கையுடன் இருங்கள் அப்படின்னா பௌதீக சிக்கல்ல வந்து மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்றார். இவ்வழியே நீங்கள் பலன் தரும் செயல்களின் மீது உள்ள ஆசையின் அறியாமையிலிருந்து விடுதலை பெறுவீர். எச்சரிக்கையோடு இருந்தா பலன் தரும் செயல்களை நாம் ஈடுபட மாட்டோம், வெறும் கர்மமாக மட்டுமே அதை நாம செய்வோம் இல்லையா. மேலும் உங்களது உளமார்ந்த முடிச்சு முற்றிலும் துண்டிக்கப்படும். அதாவது அப்படிப்பட்ட அந்த முடிச்சு வந்து ஆட்டோமேட்டிக்லி அது வந்து கட்டாயிடும். மேலும் வளர்ச்சி பெறுவதற்காக நீங்கள் இந்த வழிகளை துரத்தல் வேண்டும். அதாவது நீங்க ஆன்மீக தளத்தில் முன்னேறணும்னா இந்த பௌதீகத்தில் ஏற்படக்கூடிய அந்த சிக்கல்ல இருந்து நாம விடுபடணும் அப்படிங்கறத வந்து சொல்றார். அப்படின்னா பௌதீக ஆசைகளை வந்து பக்குவப்படுத்தணும்னு சொல்றார். அதான் நீங்கள் விடுதலைக்கான முறையின் மீதும் பற்றுடையவர்களாக கூடாது. அப்படின்னா ஐயோ இதை வெறுத்துண்டு நாம வந்து போகக்கூடாது. ஓகே, இதெல்லாமே இங்க இருக்கக்கூடிய ஒன்றுதான். அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் நமக்கு வரணும் இல்லையா. மேலும் நம்முடைய செயல்கள்ல வந்து பக்குவத்தை ஆற்றும் பொழுது அங்கே இன்பம் துன்பம் இல்லையா மற்றும் விருப்பு வெறுப்பு இப்படிப்பட்ட இருமைகள் எதுவுமே அந்த இடத்துல இருக்காது.
விடுதலை பெறுவதற்கான முறை பிரம்ம ஜிக்னாசா, அதாவது கேள்வியுடையோர், பிரம்மனை பற்றியான கேள்வி இல்லையா. பொதுவாக பிரம்ம ஜிக்னாசா என்பது நேதி நேதி என்று அழைக்கப்படுகிறது. அப்படின்னா ஒருவன் முழு மெய்ப்பிறை தேர்ந்தெடுத்துக்கான தோற்றத்தை ஆராய்கின்றான். கண்டிப்பா. சோ பிரம்ம ஜிக்னாசு இல்லையா. அந்த பரபிரம்மம் பரபிரம்மத்திடம் இருந்து தோன்றிய இந்த பிரம்மங்கள் எல்லாமே நாம் எல்லாருமே ஜீவாத்மாக்கள் எல்லாமே வந்து உயர்வாக அடையக்கூடியது எது? பிரம்ம நிலை இல்லையா. அதுதான் வந்து சுதந்திரமான நிலை அந்த ஜீவனுக்கே. அதை அடைய வேண்டியது அவனுடைய கடமையும் கூட. அதற்கான பாதையை தான் அவன் வந்து தேர்ந்தெடுக்கணும். இம்முறை ஒருவன் ஆன்மீக வாழ்வில் இருக்கும் வரை தொடர்கிறது இல்லையா. இதெல்லாமே ஆன்மீகத்தில் இருக்கிற வரைக்கும். பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சூஷதி நா காங்கி சமசர்வேஷு பூதேஷு மத்பக்தி லபதே பராம் இல்லையா. இவ்வாறு உள்ள நிலையில் இருப்பவன் உடனடியாக பரபிரம்மத்தை உணர்ந்து, அதாவது விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்ட நிலை யார் ஒருத்தர் இருக்காங்களோ அவர்கள் பிரம்ம நிலையில வந்து நிலை பெறுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் வந்து பரபிரம் உணர்ந்து முற்றிலும் ஆனந்தம் அடைகிறார். அது பேரானந்தம். அவன் சோகம் உருவதும் இல்லை. சோகம் நிறைந்த செயல்கள் வந்து தன் முன்னாடி நடந்து கொண்டிருந்தாலும் அதனால் அவன் சோகப்படுவது கிடையாது. எஸ், இதெல்லாம் வாழ்க்கையில வந்து நிகழ்வுகள் தான். ஒரு சாதாரண நிகழ்ச்சி மாதிரி எடுத்துட்டு போகிறது. எதையும் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவதும் கிடையாது இல்லையா. அதாவது இந்த பௌதீகத்துல என்ன இருக்கு அடையிறதுக்கு? எல்லாமே தற்காலிகம் தான் இல்லையா. அதனால இருப்பதை கொண்டு நாம அதாவது திருப்தி கொள்ளணும் என்ற அந்த பக்குவத்திற்கு வருவான். இந்நிலையை அவன் எனது தூய பக்தி தொண்டினை எழுதுகிறான். அப்ப நம்ம செயலற்ற தன்மையில இருப்போமா? கண்டிப்பா செயல்பட்டால்தான் அந்த பக்குவமே உணர முடியும். இறைவனுடைய தொண்டு புரிந்தால் மட்டும்தான் இந்த பக்குவம் வரும். இதன் கருத்து என்னவெனில், பராபக்தி உள்ள, அதாவது பரோதர்மா பராதர்மா இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா. பரா அப்பரா படிக்கிறோம் இல்லையா. சோ பராபக்தி என்பது நித்தியமான பக்தி, அதாவது பரமபுருஷ பகவானின் உன்னத பக்தி தொண்டில் நுழைவதாகும். சோ யாருக்கு தொண்டு புரிந்தால் நம்முடைய பக்தி பராபக்தி ஆகும்னா எல்லாம் வல்ல இறைவனுக்கு. இதனை எய்துவதற்கு ஒருவன் தனது தோற்றத்தின் ஆராய்தல் வேண்டும். அப்படின்னா நாம் எப்படி இருப்போம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லையா. உட்புறம் வெளிப்புறம் எல்லாமே ஆராயணும். உள்ளுக்குள்ள மனசுல எத்தனை அழுக்கு வச்சிருக்கோம், வெளியில எந்த அளவுக்கு நம்ம அகங்காரத்தை வெளிப்படுத்துறோம், இது எல்லாத்தையுமே அலசி ஆராயணும். ஆயினும் ஒருவன் உண்மையில் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பொழுது ஞானத்தை தேடி, அதாவது அலைவது பற்றி அவன் அலைய வேண்டாம். ஞானம் தானாகவே பகவான் கொடுப்பார். ஓகே. மாறாக உறுதியுடன் ஒருவன் பக்தி தொண்டில் ஈடுபடுவதனால் ஒருவன் எப்பொழுதும் விடுதலை பெற்ற நிலையின் மீதே இருப்பான் இல்லையா. மாம்சையோ அபிச்சாரேன அவ்யபிச்சாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீயதான் பிரம்ம பூயாய கல்பதே. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது இல்லையா. அதாவது நம்ம வந்து எதையுமே ஞானம் இதெல்லாம் தேடிட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதெல்லாம் தானா நமக்கு கிடைக்கப்பெறும். வெறுமனே கேவல பக்தி பண்ணலாம். ஓகே. பக்தி தொண்டினை மாறாது நிறைவேற்றுவது பிரம்மபூதமாகும் இல்லையா. ஆனா என்ன சமநோக்கோட இருக்குது. அங்கே ஆசைகளோ மற்றும் விரக்தியோ எதுவுமே இருக்காது இல்லையா. அனேன யோகேன ஏதோ கேசமாகும். ஆன்மீக குருவிடமிருந்து பெறப்படும் உபதேசங்கள் உடனடியாக இது எப்படி நமக்கு கிடைக்கும்? எப்படி நம்மளால அந்த பக்தியை வந்து பக்குவப்படுத்திக்க முடியும்? நாம யாருடைய நிழலையாவது நம்ம தஞ்சம் அடைந்தால்தான், ஒரு குருடைய நிழலில நாம் தஞ்சம் அடைந்தால்தான் உபதேசங்களே கிடைக்கும். அதை நாம் ஏற்று வந்து பக்குவம் அடையலாம் இல்லையா. ஆன்மீக குருவின் உபதேசங்களை ஒருவன் மீறி செல்லவோ அல்லது அவற்றில் இருந்து மாறு செல்வதோ கூடாது இல்லையா. அதுவுமே ஒரு அஃபென்ஸ். நம்ம காலையில படிக்கிறோம் இல்லையா, 3rd offense இல்லையா. ஸோ ஒன் ஷுட் ஆல்வேஸ் ரெஸ்பெக்ட் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். டிசோபேயிங் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இஸ் அபராதம். ஓகே. புத்தகங்களில் மட்டுமே அறிவை பெறும். எனக்கு எல்லாமே தெரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனா அவங்களுக்கு உண்மை தெரியாது. அதுதான் உண்மை. ஓகே. புத்தகத்தை படிச்சு நான் எல்லாமே தெரிஞ்சிருந்தேன்னு சொல்றக்கூடியவங்க வந்து இட்ஸ் ராங். சிரவணம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து படிக்கணும். அது நமக்கு கிடைக்கும். புத்தகங்களின் அறிவை பெறும் இருத்தல் கூட, அதாவது ஆன்மீக குருவின் கட்டளைகளையும், அதாவது ஏதோபதேசம் நிறைவேற்றப்பட வேண்டும். பௌதிக கருத்தினை விட்டு விடுவதற்கான திறன் பெறும் பொருட்டு யோக சித்தியானது எய்தப்படும் இல்லையா. ஸோ நாம் கூட தியான பயிற்சிகள்லாம் செய்யறோம் இல்லையா. அதற்கு ஆயினும் ஒருவன் உண்மையில் பக்தி தொண்டில் ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த புலன்கள் எல்லாம் பக்குவம் அடைஞ்சிடும். யோக சித்தியில் பயிற்சி பெற வேண்டிய தேவையே கிடையாது. அதை பக்தி தொண்டு செய்யலைன்னா தான் அதெல்லாம் நாம ஜபங்களே ஒரு இடத்துல உட்காந்து நீட்டா 16 மாலை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணா தட் இஸ் மோர் தென் எ மெடிடேஷன். ஓகே. ஆனால் பக்தி தொண்டினை ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது என்பதுதான்
இல்லையா? ஸ்ரீமத் பாகவதத்துல பின்வருமாறு ஆத்மாராமஸ்ச முனையோ நிர்கிரந்தா அபி உருக்கிரமே இல்லையா? குருவந்தி அனஹைத்துகம் பக்திம் இத்தம்பூத குணோ ஹரிஹி இல்லையா? அதாவது ஆத்மாராமஸ்ஸ முனை, அந்த நிலையில இருந்தாலும் கூட இல்லையா, ஆத்மாராம நிலையில இருந்தாலும் கூட தவங்கள், யக்னங்கள், தானங்கள் எல்லாமே அவங்களுக்கு அந்த ஈடுபாடு கண்டிப்பாக உண்டு இல்லையா? அது அவங்களுக்கு வந்து திருப்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? ஸோ அப்போ திருப்தி இருந்தால்தான் பக்தி தொண்டிலுமே நம்மளால வந்து முழுமையை ஈடுபட முடியும். இல்லைன்னா நம்ம சொந்த கதை சோக கதையோட தான் உட்காந்துருப்போம் இல்லையா? தன்முணர்வு பெறும்பொழுது யோக பயிற்சியினை விட்டு விடலாம். எஸ், செல்ஃப் ரியலைசேஷனா வந்து கிடைச்சதுன்னா, ஒரு முறை நம்ம வந்து தன்னுணர்வு பாதையில அமைந்து விட்டால் நம்ம வந்து இந்த தியான பயிற்சிகள்ல செய்ய வேண்டியதே இல்லை. வெறுமனே நம்ம பக்தி தொண்டுல நம்மள நாம் ஈடுபடுத்தி கொண்டாலே போதுமானது. ஆயினும் எந்த நிலையிலும் ஒருவன் பக்தி தொண்டனை மட்டும் விடக்கூடாது. கர்ம ஞான பாதைகளை விட்டுட்டா கூட யோகத்தை மட்டும், பக்தி யோகத்தை மட்டும் என்னைக்குமே அவன் விடக்கூடாது. ஸோ பக்தி யோகத்தை பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பிற யோகங்களை எல்லாம் பக்குவமாக ஆற்றுவதற்கான மார்க்கம் என்பது நமக்கு கிடைக்கும். ஓகே, அதற்காக நாம எதையுமே நம்ம துறக்கக்கூடாது. தன் உணர்வு பெறுவதற்கான யோகம் மற்றும் தத்துவார்த்த யூகங்கள் அனைத்தையும் ஒருவன் விட்டுவிடலாம். ஆயினும் பக்தி தொண்டு எல்லா காலங்களிலும் ஒரே மாதிரிதான் இருக்கும். உறுதியாக ஒரு நாள் கையாளப்பட வேண்டும். அதை எப்பவுமே நாம விடக்கூடாது. புத்ராம்ச சிஷ்யாம்ச நிருபோ குருர்வா மல்யோக காமோ மத் அனுகிரகார்த்தः இத்தம் விமன்யுர் அனுசிஷ்யாத் அதஜ்ஞான் நாயோஜயேத் கர்மஷு கர்ம மூடான் கம் யோஜயன் மனுஜோ அர்த்தம் லபதே நிபாதயன் நஷ்டதுஷம் ஈ கர்த்தே. ஒருவன் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடையும் உண்மையான விருப்பம் உடையவனாக இருக்கிறது. இதுதான் நம்ம இருக்கணுமே. ஸோ உண்மையான கடவுள் உணர்வை உடையவனாக இருந்தான் என்றால் அவன் தன் வாழ்வில் உயர்ந்த நோக்கமாகவும், அதாவது ஹையர் கோல் இல்லையா, ஹையர் திங்கிங், கிரேட், அதாவது சிம்பிள் லைஃப் அண்ட் கிரேட் திங்கிங், ஹையர் திங்கிங்னு சொல்லுவாங்க. இறுதி லட்சியமாக யாரை வச்சிருப்பாங்க? ஹையர் திங்கிங், இறைவனை வைத்திருப்பார்கள். அதாவது அவருடைய கருணை மட்டுமே நம்பி அவங்க வந்து இருப்பாங்க. தந்தை மகனுக்கும், ஆன்மீக குரு சீடனுக்கும் இல்லையா, ஒரு அரசன் தன் குடிமக்களுக்கும் உபதேசிக்கும் பொழுது நான் உங்களுக்கு உபதேசித்தது போலவே செய்தல் வேண்டும் இல்லையா? அவர் எப்படி உபதேசித்தாரோ அதே மாதிரி அவர்கள் பின்பற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளையுமே சொல்றார். தன் மைந்தனோ அல்லது சீடனோ அல்லது குடிமகனோ தனது கட்டளைகளை சில நேரங்கள் பின்பற்ற முடியாது அப்படின்னா சம் டீவியேஷன் அன்னோயிங்லி ஏற்படலாம். இருப்பினும் அவர்கள் எந்த விதமான சிதமும் அத்தகைய நபர்கள் மீது செயல்படுத்தக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்லயே வந்து இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் நல்லதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா அதெல்லாம் அவங்க பின்பற்றலன்னா நம்ம கோவிச்சுக்க கூடாது. அவங்களுக்காக பிரார்த்தனைகள் வைக்கணும் இல்லையா? அவங்களுக்கு கண்டினியூஸா வந்து எடுத்துரைக்கணும். அப்பப்போ எடுத்துரைச்சு எப்போ கேட்கக்கூடிய பக்குவம் இருக்கோ அப்போ சொல்லிடணும். ஸோ அதை இடம் காலம் ஏற்றவாறு நம்முடைய உபதேசங்களை வந்து மாற்றி அமைச்சுக்கணும். ஓகே, உபதேசத்தினுடைய நோக்கம் ஒன்று தான். ஆனா எப்ப சொல்லணும், எப்படி சொல்லணும்ன்றது எல்லாமே நம்முடைய சமயோஜித புத்தியை கொண்டு நம்ம செய்யணும். ஓகே, ஸோ அதையுமே நாம் இறைவனுடைய கிருபைக்கு நாம வந்து கண்டிப்பா பாத்திரமாக வேண்டும். அப்பதான் நம்மளுடைய உபதேசமே சக்சஸ்ஃபுல் ஆகும். ஓகே, பாவ புண்ணிய செயல்களில் ஈடுபட்டிருக்கும் அரியாயம் மிக்கவர்கள் கூட எல்லா வழிகளிலும் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். அப்போ அவங்களுக்கு அந்த பாவ புண்ணிய செயல்களிலிருந்து அவர்களுக்கு வந்து விடுதலை என்பது கிடைக்கும். மேலும் பாவம் செய்யாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் பெறுவார்கள் இல்லையா? அவர்கள் எப்பொழுதும் சுய சார்பான செயலை தவிர்த்தல் வேண்டும். அதாவது தன்னிச்சையான செயல்களை வந்து தவிர்த்திடணும். ஒருவன் ஏற்கனவே மெய்யுணர்வு பார்வையின் இழந்திருக்கும் தன் சீடனையோ அல்லது குடிமகனையோ கர்ம வினையின் கட்டுக்குள் வைத்தான் என்றால் ஒருவன் அதனால் அடையக்கூடிய நன்மை என்ன இல்லையா? இது கண்ணிழந்த குருடனை அழைத்து கொண்டு போய் பாழுங்கிணற்று தள்ளுவது போன்றதாகும். 100% இல்லையா? ஒருத்தன் வந்து பௌதீகத்திலேயே இருந்து கொண்டு பௌதீக கண்ணோட்டத்தோடு செயல்பட்டு கொண்டிருந்தா, இவந்தோ அவனுக்கு ஆன்மீக தளத்துல செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தாலும் அவன் இப்படிப்பட்ட இதுலயே அவன் தன்னுடைய இதெல்லாமே எடுத்துட்டு போறான்னு வச்சுக்கோங்களேன் இல்லையா? அந்த கட்டுக்குள்ள வைத்தான் என்றால் அவனால் அடையக்கூடிய நன்மை ஒண்ணுமே கிடையாது. அவனை மேலும் மேலும் என்ன பண்ணும்? பந்தப்படுத்தும். இது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு? இந்த ஒரு ஓமையும் சரி, இன்னொரு ஓமை, ஒரு குருடன் வந்து இன்னொரு குருடனுக்கு வந்து பாதையை காட்டின மாதிரிதான். அங்கே அது என்ன பண்ணும்? கொண்டு போய் அந்த பாதாளத்துல போய் தள்ளிவிடும். ஓகே, சோ மேலும் இந்த ஸ்லோ நா புத்தி பேதம் ஜனயே அஜ்ஞானம் கர்ம சங்கினாம் ஜோஷ்யேத் சர்வகர்மாணி
வித்வான் யுக்த சமாச்சரன். அதாவது 3.26ல வந்து இத மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சுய சார்புடைய செயலினால் அப்படின்னா எனக்கு சம்பந்தப்பட்ட செயல் அப்படின்னா நான் அதனால் வரக்கூடிய பலன்களுக்கு விளையக்கூடிய அத்தகைய செயல். பற்றுடைய அறிவில்லாருக்கு, அதாவது அப்படின்னா நான் எது வரைக்கும் நான் சுயநலத்திலிருந்து செயல்கிறேனோ அப்ப எனக்கு புத்தி கிடையாதுன்னு அர்த்தம். அறிஞர்கள் அகக்குழப்பம் அளித்தல் கூடாது, அதாவது போய் நாம கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் இந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டை பண்ணையாவது ஒரு காலகட்டம் வரும்போது சகாமாக்கு மாறி அதுக்கப்புறம் நிஷ்காம மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஓகே, ஸோ இல்லைன்னா டைரக்டா அவங்களுக்கு சுக்குருதி இருந்தால் பக்தனாகவும் ஆகலாம். தூண்டாது அவரை பக்தியுடன் தொழிலை செய்ய பழகிடல் என்றும் நன்றாம் இல்லையா. ஏதோ ஒண்ணு பக்தி பண்றாங்க, அட்லீஸ்ட் அந்த நம்பிக்கை நாம சிதைக்க கூடாது. அதையும் சிதைத்து விட்டோம்னா அவங்க அதையுமே செய்யாம போயிடுவாங்க. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். மாதாஜி, இந்த இதுல வந்து முதலியே அவன் வந்து தன்னுணர்வு இல்லாம இருக்கான். அவனை போய் கட்டுக்குள் வைத்தான் என்றால்னா அவங்களுடைய ஒரு மேனேஜ்மெண்ட்ல வச்சுக்கிறதா, அவன் இஷ்டப்படி இருந்தா தானே மாதாஜி அந்த அந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, 2 விதமான நபர்கள் இல்லையா. ஒன்று பக்தர்கள், இன்னொன்னு பக்தரற்றவர்கள் இல்லையா. பக்தரற்றவர்கள் வந்து ஏதோ ஒரு காரியத்தில் ஈடுபட்டு இருக்காங்கன்னா அதை நம்ம செய்யாதே அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு அறிவுறுத்த கூடாது. ஏன்னா அதையும் செய்யாமல் அவர்கள் செயலற்ற நிலைக்கு போனால் இல்லையா, வெளிப்புற தோற்றத்துல, மேலும் அவங்களோட நம்பிக்கை வந்து ஒரு தேவதை மீது இருக்கோ ஏதோ ஒண்ணுத்துல, அதற்காக அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த செயல்களை நாம தடுத்து நிறுத்தக்கூடாது. அட்லீஸ்ட் அதையாவது அவங்க செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து மீண்டும் வந்து பக்தி தொன்று செய்யறதுக்கு வந்து பிராப்தம் வந்து கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு, அவ்வாறு தடுத்து நிறுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதையுமே செய்ய மாட்டாங்க. அப்புறமா வந்து அது தவறாயிடும். அப்பனா இந்த இடத்துல ஒரு குருடன் வந்து கொண்டு போய் பள்ளத்துல தள்ளனா எப்படி இருக்குமோ அது போலன்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அதை உபதேசிக்கிறாங்க பாருங்க, இதை நிறுத்து, நீ இதை மட்டும் பண்ணுன்னு சொல்றாங்க பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் எங்க வீட்லயே இப்ப என் பொண்ணுக்கு நான் வந்து நீ வந்து கிருஷ்ணரை மட்டும் தான் கும்பிடணும் அப்படின்னு நான் ஸ்ட்ரிக்டா ஒரு குறிக்கோளை போட்டு நீ உட்காந்து நாம ஜபத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்னு நான் ஃபோர்ஸ் பண்ணேன்னா, ஒரு நாள் என் மீது இருக்கக்கூடிய தாய் என்ற அன்பிற்காக அவள் செய்யலாம், அடுத்த நாள் கண்டிப்பா செய்ய மாட்டான். அப்ப செய்துட்டு இருந்த அந்த பக்தியை கூட விட்டுடுவான். சோ as good as அவங்க எப்படி ஆகும், அடுத்த ஜென்மம் அவங்க வந்து இன்னும் மோசமான ஒரு நிலை. அப்ப நானே ஒரு குருடன் இல்லை, எப்படி வந்து அட்வைஸ் பண்ணணும்னு தெரியல எனக்கு. சோ ஒரு குருடன் இன்னொரு குருடனை வழி நடத்துற மாதிரி தான். சோ அப்போ ஒரு குருடன் இன்னொரு குருடனை வழி நடத்தினா அவன் என்ன பண்ணுவான், எந்த இடத்துல போய் ஆக்சிடென்ட் ஆவான்னு நமக்கு தெரியாது. ஓகே, அதுதான். பஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय.